யாரோ என்கிட்ட என்ன பேசணும்னு நினைச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. யாரோ என்கிட்ட என்ன பேசணும்னு நினைச்சீங்க. ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம், இதுல சேவ் பண்ற ஆப்ஷனே வரலையே. யாரோ என்கிட்ட என்ன பேசணும்னு நினைச்சீங்க. நம்ம இப்ப பிபிடி பார்க்கலாம். நம்ம ஆப்ஷனே வரலையே. யாரோ என்கிட்ட என்ன பேசணும்னு நினைச்சீங்க. ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदा मह्यं ददाति स्वपदान्तिकं। हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते। तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छकल्पदारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ஓகே, குந்தி பிரேயர்ஸ் இது நம்ம ஸ்டார்ட் பண்ணவே இல்லையா? இதெல்லாம் நம்ம இல்ல மாதாஜி. ஓகே ஃபைன். ஸோ நம்ம இந்த அத்தியாயத்தை நம்ம முழுசாவே படிச்சு முடிச்சிருக்கோம் இல்லையா, கிளியராகவே. ஸோ இந்த அத்தியாயத்தில் நம்ம என்ன படிக்கிறோம்னாக்கா குந்தியினுடைய பிரார்த்தனைகள் மெயினா. ஸோ இதனுடைய பேக்ரவுண்ட் ஸ்டோரி என்னது சொல்ல முடியுமா இந்த அத்தியாயத்தினுடைய தொடக்கத்தில்? மல்லிகா மாதாஜி, உங்களுக்கு என்ன ரீகலெக்ட் பண்ண முடியுதோ ட்ரை பண்ணுங்க, தவறு ஒன்றும் இல்லை. உங்களுக்கு என்ன முடியுதோ அது சொல்லுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பாண்டவர்கள்லாம் போர் முடிஞ்சு இறந்தவர்களுக்கெல்லாம் வந்து வரலையா? ஓகே, இப்ப கேக்குதா மாதாஜி? இப்ப கேக்கு. அதான் வந்து பாண்டவர்கள் வந்து போர்ல இறந்தவங்களுக்கெல்லாம் நீர்க்கடன் செஞ்சுட்டு அவர்கள் எல்லாம் துயரத்துல இருக்காங்க. கிருஷ்ணர் வந்து அவங்களுக்கெல்லாம் ஆறுதல் சொல்றாரு, இதெல்லாம் உங்க குற்றம் எதுவும் கிடையாது, தர்மத்தின் வழியில நடக்காததுக்கு அதுக்கான பனிஷ்மெண்ட் தான் அவங்களுக்கு கிடைச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி அவருக்கு எடுத்து சொல்றாரு. இருந்தாலும் யுதிஷ்ட மகாராஜாவுக்கு ரொம்ப அந்த துயரத்துல இருந்து மீளவே முடியல. அந்த மாதிரி டயத்துல அவர் வந்து கிளம்ப வேண்டிய நேரம் வந்துருது. அவர் துவாரகைக்கு வந்து கிளம்புறார் பகவான் கிருஷ்ணர். அந்த டயத்துல வந்து கிளம்பிட்டு இருக்க அந்த டயத்துல உத்தரை ஓடி வராங்க. இந்த மாதிரி ஏதோ ஒரு தீப்பிழம்பு வந்து என்ன நோக்கி வருது, எனக்கு காப்பாத்துங்க அப்படின்னு வந்து பகவான்கிட்ட வந்து சரணடைகிறாங்க. அவர் பகவானுக்கு தெரிஞ்சிருது இது அஸ்வத்தாமனோட வேலைதான், கடைசி வாரிசையும் அழிச்சிடணுங்கிறதுனால வந்து அந்த மாதிரி அழிக்கிறதுக்கு பிரம்மாஸ்திரத்தை விட்டுருக்கான். இதுக்கு வந்து பாண்டவர்கள் வந்து அதுக்கு டைமே இல்லை அவங்களுக்கு வந்து எதிர்த்து போரிட. அதனால நாம தான் காப்பாத்தணும்னு உடனே அவர் வந்து தன்னோட சக்கராயத்தை எடுத்துக்கிட்டு புத்திரோட கர்ப்பத்தை போய் மூடிடுறாரு, காப்பாத்திடுறாரு. அதுக்கு பிறகு வந்து மறுபடியும் கிளம்புறாரு. அந்த அந்த நிகழ்ச்சி முடிஞ்சோன்னா மறுபடியும் துவாரை கிளம்புறாரு. அப்ப குந்தி மகாராணி வராங்க. வந்து அப்ப வந்து நிறைய பிரார்த்தனை. அவங்க வந்து என்ன சொல்றாங்க, நீங்க வந்து இதுவரையில எனக்கு ஒவ்வொரு விஷயங்கள்லயும் எங்களை நீங்க காப்பாத்திட்டீங்க, உங்களோட கூட பிறந்த சகோதரர்களை கூட நீங்க காப்பாத்தல, ஆனா என்னுடைய குழந்தைகளை வந்து நீங்க ஒவ்வொரு டயத்துலயும் விஷத்துல இருந்து, அக்னியில இருந்து, அப்புறம் நரபட்சினிகிட்ட இருந்து, அப்புறம் காட்டுல வந்து உணவு இல்லாம துர்வாச முனிதர் வந்து சோதனை எல்லாம் செய்யறாரு அந்த டயத்துல அப்படின்னு வரிசையா எடுத்து சொல்றாங்க. பல விதங்கள்லயும் வந்து நீங்க எப்படி எல்லாம் எங்களுக்கு வந்து உதவி பண்ணியிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அவரை புகழாரம் பண்றாங்க. நீங்க வந்து இந்த பௌதிகத்துல வந்திருந்தாலும் இந்த பௌதிகத்துக்கு அப்பாற்பட்ட நிலையில தான் இருக்கீங்க அப்படின்னு சொல்றாங்க. முதல்ல வணக்கம் சொல்லும் பொழுது அவங்க பகவானுடைய நாபில இருந்து ஆரம்பிக்கிறாங்க. அவர் வந்து தனக்கு மருமகன் அப்படிங்கிற அந்த உறவுல இருக்கிறதுனால அவர் கால்ல இருந்து ஆரம்பிச்சா அவர் பகவான் கூச்சப்படுவார் அப்படிங்கிறதுனால நாபில இருந்து ஆரம்பிச்சு அப்புறமேல் மார்பு, தலை அப்படி போய் மறுபடியும் திரும்பி வந்து பாதங்கள்ல சரணம் வச்சு அவரை வணங்குறாங்க.
இந்த மாதிரி அவரை வந்து பலவிதமா அவரை வந்து புகழாரம் சுட்டுறாங்க. அது வந்து நிறைய 43வது ஸ்லோகம் வரையிலும் நம்ம படிச்சோம் 18ல இருந்து. அந்த மாதிரி அதுல வந்து நிறைய பகவானுடைய புகழ் தான் நிறைய இருக்குது. அவர் எப்படி முக்குணங்கள்ல இருந்து வெளியில இருக்கிறாரு, எப்படி எல்லாம் பகவான் படைக்கிறாரு, காத்து ரட்சிக்கிறாரு அப்படிங்கறதெல்லாம் வந்து குந்தி மகாராணி பிரேயரா பண்றாங்க. அதுக்கு பிற்பாடு மறுபடியும் வந்து ஆஹ் துவாரை கிளம்ப போறாரு. எனக்கு அவ்வளவுதான் ஞாபகம் இருக்கு மாதாஜி. துவாரகை அப்புறம் வந்து இது வரும்போது யுதிஷ்டர் வருவார். யுதிஷ்டர் வந்து நிறுத்துவார் இல்லையா? ஆஹ் யுதிஷ்டர் வந்து நிறுத்தின போது அவருடைய அவருடைய ஸ்லோகங்கள் தான் அடுத்து நம்ம படிச்சது. ஒரு 4 ஸ்லோகங்கள். ஸோ அதுக்கப்புறம் அவருமே வந்து நின்றுடுறார். ஸோ அங்கே ஸ்டே பண்றார். ஆனா அதுக்கான காரணம் என்ன? இப்ப இவர் வந்து பரம ஞானத்தையும் பெறணும் இல்லையா? யார் யுதிஷ்டர மகாராஜா வந்து எப்படி அரசாளணும் அப்படிங்கிற அந்த ஒரு ஞானத்தை வந்து பெறுவதற்காக வந்து நின்னுறார். தர்ம நெறிகள் எல்லாம் வந்து கேட்பாரு. அது வந்து பீஷ்மர்ட்ட கேட்கறதுக்காக அடுத்த அதுக்காக ஏன்னா அவரை வந்து கன்வின்ஸ் பண்ற, அதாவது அவருடைய மனசுல துக்கம் யாருக்கு? தர்மராஜுக்கு. சோ இவ்வளவு பெரிய இழப்புக்கு நான் பதவி ஏறுறதுக்கான காரணம் ஆயிற்றுல்வா? நான் ஒருத்தன் பதவி ஏறுறதுக்காக இத்தனை பெரிய பெரிய இழப்பு தேவையா அப்படிங்கிற ஒரு காரணத்தை வந்து சொல்லும் பொழுது, ஸோ அதை ஃபீல் பண்ணி அவரை வந்து சமாதானப்படுத்த முடியலன்ற ஒரு விஷயமே வந்து அங்க சொல்லப்படுறது. ஆனா பகவானால வந்து சமாதானப்படுத்த முடியும் இல்லையா? ஏன்னா இவ்வளவு பெரிய போரையே வந்து 18 அத்தியாயங்கள் மூலியமா ஆஹ் அர்ஜுனரை வந்து சம்மதிக்க வச்சார். முதல்ல திரௌபதியை சம்மதிக்க வச்சார் ஆக்சுவலி இல்லையா? திரௌபதி கூட வந்து அந்த 12 ஆண்டுகள் வனவாசம், ஓராண்டு அஜ்ஞானவாசம் இதெல்லாம் முடியும் பொழுது இந்த அவங்கள எல்லாருமே மன்னிச்சிடலாம் அப்படின்னு. ஏன்னா வரக்கூடிய போர் வந்து மிகப்பெரிய இழப்பை ஏற்படுத்தி கொடுக்கும்ன்றது வந்து அவள் உணரும் பொழுது அதாவது தன்னுடைய பிள்ளைகள் எல்லாருமே மரணிப்பாங்க அப்படிங்கிற ஒரு இன்சைட் வந்து ஆல்ரெடி கொடுத்துடுறாரு. அதாவது பாண்டவர்களை தவிர. இதே சேம் திங் வந்து 11வது அத்தியாயம் பகவத்கீதையில கூட வந்து விஸ்வரூப தரிசனத்துல கூட வந்து கால ரூபமாக நான் வந்திருக்கேன் அப்படின்னு பகவான் அர்ஜுனருக்கு வந்து உங்களை தவிர பாண்டவர்களை தவிர எல்லாருமே இங்க அழிக்கப்பட்டு விட்டார்கள் சொல்லிட்டு அர்ஜுனருக்குமே வந்து பகவான் சொல்றார் இல்லையா? சேம் அதே இதை வந்து யாருக்கு சொல்றாரு? திரௌபதிக்கு சொல்றார். திரௌபதி வந்து தன்னுடைய பிள்ளைகள் மரணம் இல்லையா? எஸ்பெஷலி இவன் யாரு அபிமன்யுனுடைய மரணத்தை அவளால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை ஆக்சுவலி இல்லையா? ஸோ அவ்வளோ அதாவது அவனுக்கு திருமணம் ஆயிருக்கு, புதியதாக திருமணமானது. ஸோ அவனுடைய மரணத்தை அவளால ஸ்வீகரிக்க முடியல. ஸோ அதனால இந்த போரையே வேண்டான்னு அவன் நினைக்கிறான். ஆனா அதுக்கப்புறம் வந்து கடமைதான் மிக முக்கியமானது அப்படிங்கிற ஒரு கருத்து வந்து வெளிப்படுத்தும் பொழுது அவளும் அதை வந்து அந்த போருக்கு தன்னையே வந்து தயார்படுத்தி இழப்புகளை வந்து அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய அந்த மனசை வந்து அவ வந்து ஏற்படுத்திக்கிறான். ஸோ அதனால போருக்கு அவளுமே வந்து ஒரு ஃபேஸ்லயுமே நம்ம பார்க்கணும். பகவான் எல்லாரையுமே வந்து ஒரு சூழலில் வந்து சிக்க வைத்து அந்த சூழலுக்கு வந்து அவங்க ஏற்றுக்கொள்ளக்கூடிய விதத்துக்கு எடுத்துட்டு வந்து அதன் பிறகுதான் அவங்க வந்து அந்த போருக்கே தயாராகிறாங்க இல்லையா? ஸோ அந்த ஒரு இது ஏன்னா ஈவன் திரௌபதியின் தரப்புல இருந்து பார்க்கும் பொழுது அவளுடைய அண்ணன், அதுக்கப்புறம் அவளுடைய அக்கா இல்லையா? ஸோ அதாவது சிகண்டி, அடுத்து வந்து திருஷ்டதுயும்னன் மற்றும் துருபத மன்னர் எல்லாருமே மரணித்து விடுவாங்க. ஸோ அனைவரையுமே அவள் இழக்கத்தான் போகிறாள் என்பது அந்த போர் எல்லாரையுமே தான் அழைச்சிக்க போறதுன்றது அவளுக்கு நல்லா தெரியும். அதனால அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்போம். ஏன்னா கடமை பிற்காலத்தில் வந்து ஒரு பெண்ணுக்கு இந்த மாதிரி ஒரு அவமானம் இருக்கக்கூடாது. இங்க இப்போ நம்ம வந்து உங்களுக்கு ஒரு யூ ஹாவ் அ டிஸ்கஷன் இப்போ உங்களுக்கு ஓகே. ஸோ இந்த டிஸ்கஷன்ல வந்து டு இன்சல்ட் சேஸ், அதாவது கற்பு கரசியா இருக்கக்கூடிய ஒரு பெண்மணியை வந்து அவமானப்படுத்தினால் எவ்வளோ பெரிய இழப்பை வந்து ஏற்படுத்தி கொடுக்கும் வாழ்க்கையில அப்படிங்கிறது வந்து, அதாவது இந்த 8.5 ஸ்லோகத்துல பர்பட்ல கொடுத்துருக்கிறத வச்சு உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத வந்து நீங்க டிஸ்கஷன் பண்ண வேண்டியிருக்கும். ஓகே. மேலும் அதற்காக நம்மளுடைய இந்த இயக்கத்துல இருந்துட்டு அதை நம்ம எப்படி வாழ்க்கையில வந்து அந்த மாதிரி ஒரு நிலை வரும்போது நாம எப்படி செயல்படணும் அப்படிங்கிற அட்வைஸ் வந்து பிரபுபாதர் என்ன கொடுத்துருக்காங்க, நாம் அதை எவ்வாறு செயல்படுத்த முடியும்ன்றதை வந்து நாம் எவ்வாறு புரிந்து கொண்டிருக்கிறோம் என்பதையுமே விளக்கணும்.
அதுக்கப்புறம் வந்து 5 கைட்லைன்ஸ் வந்து சொல்லப்பட்டிருக்குன்னு சொல்லப்பட்டிருக்கு. 5 அதாவது நமக்கு வழி நடத்துதல் வந்து அந்த அந்த ஒரு பர்பட்ல பொருளுரையில வந்து கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து சொல்லப்படும். அது என்னது, அது எப்படி நம்ம வந்து அமல்படுத்துறது அப்படிங்கிறது நம்ம இந்த இடத்துல படிக்கணும். ஓகே, இந்த இது வந்து குரூப் டிஸ்கஷனா வரும் உங்களுக்கு இப்போ. மத்தஜி குந்தி பிரேயர்ல முக்கியமான ஒண்ணு வந்து அவங்க வந்து கஷ்டத்தை கேக்குறாங்க. அது முக்கியமான ஒண்ணு. துயரத்தை வந்து கொடுங்க அப்படின்னு. ஏன்னா அப்பதான் பகவான்கிட்ட நம்ம வந்து மறக்காம இருப்போம் அப்படின்னு. தன்னுடைய குலம் விஷ்ணு குலத்துல இருந்து பாண்டவ வம்சத்துல இருந்து எனக்கு வந்து நாட்டம் இல்லாம அன்பு இல்லாம செய்யுங்க அப்படின்னு எல்லாம் கேக்குறாங்க. அது ஒண்ணு தரப்பில் இருக்கக்கூடிய உறவை வந்து என்ன துண்டித்திடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ இந்த 5 டாபிக்ஸ் வச்சு நீங்க வந்து டிஸ்கஷன் பண்ணலாம். ஓகே, இதை வாழ்க்கையில நீங்க எப்படி எடுத்துப்பீங்க, அன்றாட வாழ்க்கையில் நீங்க எந்த மாதிரி இதை வந்து செயல்படுத்துவீங்க இல்லையா? ஸோ இதை பத்தி நீங்க பேசணும்ன்றது வந்து அந்த பிபிடியில வந்து சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, டிஸ்கஷன் உண்டு இப்போ நம்ம அது எல்லாமே பண்ண போறோம். அதுக்கப்புறம் இவங்க வாழ்க்கையில வந்து பர்சனல் அப்ளிகேஷன் வந்து அதான் நம்ம சொந்தமா நம்ம எப்படி அதை வந்து உபயோகப்படுத்த முடியும்னாக்கா, பாண்டவர்கள் வந்து எப்பொழுதுமே இறைவனையும் நம்பி இருந்தவங்க இல்லையா? அந்த டோட்டல் டிபெண்டன்சி அதுதான் நம்ம தெரிஞ்சுக்கணும். அது அவங்கள வந்து தூய்மைப்படுத்தியது. எப்ப நம்ம இறைவனிடத்துல நம்மளை முழுசா சமர்ப்பிக்கிறோமோ, ஆட்டோமேட்டிக்கலி நம்ம கிட்ட இருக்கக்கூடிய தேவையற்றது எல்லாமே நம்மளை விட்டு நீங்க ஆரம்பிக்கும். ஸோ தட் இஸ் ஒன் லேர்னிங் நம்ம பார்க்கணும். நம்ம கிட்ட இருக்கக்கூடிய காம, குரோத, லோப, மத, மக்ஷரம் இதெல்லாம் வந்து வெளியேறும். ஸோ அது பியூரிட்டி கொடுக்கும், நமக்கு ஆத்ம சுத்தத்தை கொடுக்கும். ஸோ மேலும் எக்ஸ்பிளைன் ஃப்ரம் சாஸ்திராஸ், இது இந்த மாதிரி கருத்துக்கள் ஒத்த இருக்கக்கூடிய எக்ஸாம்பிள்ஸ் வந்து கொடுக்கணும். நம்ம ஆல்ரெடி நம்ம இப்போ 4th கேண்டோ வரைக்கும் நம்ம படிச்சுட்டு வரோம். உங்களுக்கு துருவ மகாராஜ் பத்தி சொல்லலாம் நீங்க. அதுக்கப்புறம் வந்து வேற யாரெல்லாம் சொல்லலாம்? துருவ மகாராஜ், வேற யாரை பத்தி படிச்சிருக்கோம்? இப்போ பிரச்சேதாக்களை பத்தி கூட நீங்க சொல்லலாம் இல்லையா? ஸோ அவங்க எப்படி அதை வந்து செயல்படுத்தினாங்க இல்லையா? ஸோ இப்போ ரீசெண்டாக நம்ம படிச்சுட்டு இருக்கிறது பிரச்சேதாக்கள் இல்லையா? அந்த பிரச்சேதாக்கள் என்ன பண்ணாங்க? சிவபெருமான் கிட்ட வந்து பகவானை பற்றியான பக்தி தொண்டை வந்து எப்படி செய்யுதுன்றது தெரிஞ்சின்ற பிறகு அதை ருத்ரகீதம் இல்லையா? ருத்திரர் பாடியதால் அது ருத்ரகீதமானது. அது ருத்ரரை பற்றி கிடையாது. ஸோ அதை நம்ம வந்து தவறா எடுத்துக்க கூடாது. ஓகே, பகவானுடைய புகழ் ஆரங்களை சிவபெருமான் பாடினார், அதனால அதுக்கு ருத்ரகீதம் என்று பெயர் பெற்றது. அதை வந்து அவங்க ஏத்துண்டு அவங்க வாழ்க்கையில என்ன அனுபவங்கள், இப்போ பகவானை தரிசனத்தை பெற்று பகவானை புகழாரங்கள் சுட்டி கொண்டிருக்கிறார்கள். அந்த 30வது அத்தியாயத்துல நம்ம ஸ்லோகங்கள் எல்லாம் படிச்சுட்டு இருக்கிறதே வந்து பிரச்சேதர்களுடைய புகழாரங்கள் பகவானை. ஸோ அதை வந்து நம்ம வாழ்க்கையில வந்து எப்படி நம்ம அதே மாதிரி நாம எப்படி செயல்படுத்த முடியும் அப்படின்னா, நாம சொல்லக்கூடிய நாம ஜபங்களை பத்தியோ, அது நீங்க வாழ்க்கையில நீங்க என்னெல்லாம் பக்தி தொண்டு பண்றீங்களோ அதெல்லாம் நீங்க எப்படி செய்தா எப்படி வந்து அது நல்ல பக்குவத்தை உங்களுக்கு கொடுக்கும், நல்ல மார்க்கத்தை கொடுக்கும்ன்றத நீங்க தான் விளக்கணும். ஓகே, ஸோ மேலும் ஹவ் கிருஷ்ணா என்டோஸ் மோர் ஃபேவர் டு டிவோட்டி who is in great dangers இல்லையா? ஸோ இந்த கிரேட் டேஞ்சர்ஸ்னா பெரிய ஆபத்துல இருந்து பக்தர்களை எப்பவுமே பகவான் ரட்சிக்கிறார் இல்லையா? அதான் இப்போ அதுக்கு உதாரணம் பாத்தீங்கன்னாக்கா, ஒண்ணு உத்திரையினுடைய கரு ரட்சிக்கப்பட்டது இல்லையா? பாஹிமான்னு சொல்லிட்டு உத்திரை ஓடியே வருவா. ஸோ பாஹின் அந்த ஸ்லோகம் ரொம்ப நல்லா இருக்கும். அது ஆல்ரெடி நம்ம படிச்சிருக்கோம். 5th கரெக்ட், மகாயோகி இல்லையா? அந்த ஸ்லோகம். ஸோ அதை நீங்க சொல்லலாம் எக்ஸாம்பிளா. ஸோ அங்கே அதாவது பிரஷித் மகாராஜ் இல்லையா? அவர் வந்து ஒரு புனர்ஜென்மம் தான் அவருக்கு. ஓகே, ஸோ அந்த பிரம்மாஸ்திரத்திலிருந்து அவர் வந்து மரணித்தாலும், அதாவது மீண்டும் வந்து அவர் வந்து அதாவது அவருக்கு வந்து இன்னொரு ஜென்மத்தை கொடுத்து பகவான் வந்து ரட்சிக்கிறார். இட் இஸ் நாட் தட் அந்த பிரம்மாஸ்திரம் அவரை வந்து டச் பண்ணலன்ட்டுலாம் கிடையாது. ஆனால் பகவானுடைய யோகமாயால் அவர் வந்து இன்னொரு அதற்கான ஒரு பர்பட்ல கூட நம்ம படிச்சிருக்கோம். இன் இஸ் ப்ரீவியஸ் பர்த்ன்னு சொல்லிட்டு எங்கேயோ ஒரு பர்பட்ல நம்ம ரெஃபர் பண்ணோம். ஏன் பரிஷித் மகாராஜுக்கு முந்தைய ஜென்மம் என்று சொல்லப்பட்டதுன்னா, அவர் தாயின் கருவிலேயே வந்து மரணித்து மீண்டும் புனர்ஜென்மம் எடுத்தவர். அதனாலதான் வந்து பரிசிக்கப்பட்டார் அப்படின்னு சொல்ல போறோம். ஸோ அந்த மாதிரி அந்த இது அடுத்து இன்னும் வேற யாருக்கு அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன்ஸ் வந்து பகவான் ரட்சித்திருக்காருன்னு நீங்க நினைக்கிறீங்க?
ஒன்று வந்து இது இவங்க யார் உத்திரை, இன்னொன்று வந்து டோட்டலி ஈவன் திரௌபதி இல்லையா. ஸோ அந்த அரசவையில் அவருடைய மானத்தையே பகவான் வந்து ரட்சித்தார். ஸோ அதையுமே நம்ம வந்து சொல்லலாம். எக்ஸாம்பிள்ஸ் இதெல்லாம் நீங்க தான் யோசிச்சு சொல்லணும். ஸோ எந்த மாதிரி பகவானுடைய அருள் உங்களுக்கு கிடைச்சது அப்படிங்கிறது வந்து நீங்க தான் சொல்லணும். ஸோ இத்தனையுமே நம்ம வந்து இந்த அத்தியாயத்துல ஆல்ரெடி படிச்சிருப்போம். இன்னொரு வாட்டி இந்த இடத்துல ஒரு ரிவிஷன் மாதிரி தான் உங்களுக்கு. ஓகே. ஸோ இந்த போரினுடைய முடிவு ஆன பிறகு இந்த முதல் 4 ஸ்லோகங்கள் கிருஷ்ணர் வந்து பாண்டவர்களை வந்து சமாதானப்படுத்துறார். ஏன்னா அவ்வளவு பெரிய இழப்பு, துக்கத்துல இருக்காங்க அவங்க இல்லையா. ஸோ போர் முடிஞ்ச உடனே அவர் வந்து கிளம்பி போல துவாரகைக்கு, அவர்களோடய சிறிது காலம் இருந்தார். ஸோ அப்போ கிருஷ்ணர் வந்து அவங்கள வந்து சமாதானப்படுத்துதல் முதல் 4 ஸ்லோகங்கள். அடுத்து 5லிருந்து 17 ஸ்லோகங்கள் வந்து கிருஷ்ணர் வந்து பரிஷித் மகாராஜாவை வந்து காப்பாற்றுறது இல்லையா, தாயினுடைய கருவில். அடுத்து 18லிருந்து 43 ஸ்லோகம் இல்லையா, 43 அது இந்த இடத்துல வர வேண்டியது. ஸோ அவங்களுடைய அதாவது அதை முடிஞ்சு கிருஷ்ணர் கிளம்பணும்னு நினைக்கிறாரு. அப்போ குந்தி தாயார் வந்து அவங்களுக்கு வந்து புகழாரங்கள் சூட்டுறாங்க. அதாவது இருங்கோ போகாதீங்கன்னு கேட்டுக்கிறது. அடுத்து 44 வந்து 44லிருந்து 52 வந்து யுதிஷ்ட மகாராஜா வந்து இருக்கும்படி அவரும் வந்து பணிக்கிறார். அதாவது பார்த்தீங்கன்னாக்கா கிருஷ்ணர் இடத்துல பிரார்த்தனை பண்ணிக்கிறார். அவர் வந்து இருங்கோ இருங்கோ அப்படின்னு சொல்லிட்டு லார்ட்ஸ் இன்ட்ராக்ஷன் வித் அக்ரீடு மகாராஜ் யுதிஷ்டா. ஸோ அதாவது மிகவும் மன வருத்தத்துல துக்கத்துல இருக்கக்கூடிய யுதிஷ்ட மகாராஜா இடத்துல வந்து பகவான் வந்து பேசுறார். ஸோ இதுதான் இந்த அத்தியாயத்தினுடைய சுருக்கம். ஓகே. ஸோ இங்கே ஃபர்ஸ்ட் 4 ஸ்லோகத்துல வந்து இருக்கக்கூடிய முக்கியமான ஒரு அம்சத்தை பத்தி என்ன முக்கியமான பாயிண்ட்ஸ்ன்றது வந்து சொல்லப்பட்டிருக்கு. லார்ட் கிருஷ்ணா வாஸ் ஆல்சோ ஒன் ஆஃப் தெம். அதாவது இவர் அண்ணனுடைய குந்தியினுடைய அண்ணன் பிள்ளை இல்லையா, அதாவது மாமனுடைய மகன். யாருக்கு? அர்ஜுனர் அவங்களுக்கு. அதே வந்து அர்ஜுனர் மற்றும் வந்து தர்மசிலர் எல்லாமே வந்து அத்தை பிள்ளைகள் யாருக்கு? கிருஷ்ணருக்கு இல்லையா. ஸோ சுபத்திரை அவங்களுக்கு எல்லாமே. The Lord therefore was equally sympathetic towards all of them. எல்லாருக்குமே வந்து அவர் சமமாக தான் இருக்கிறார். அதனால அவர் என்ன பண்றார்? அவங்கள சமாதானப்படுத்துகிறார் ஆக்சுவலி. ஸோ இந்த ஸ்லோகத்துல இருந்து 3வது ஸ்லோகத்துல இருந்து சொல்லப்பட்டதா இந்த இடத்துல ரெஃபர் பண்ணியிருக்காங்க. இது எல்லாமே பர்பட்ல இருந்து தான் எடுத்திருக்காங்க. ஆல்ரெடி நம்ம இதை பத்தி படிச்சோம், இருந்தாலும் ஒரு வாட்டி நம்ம தெரிஞ்சுப்போம். இங்க நிறைய எக்ஸாம்பிள்ஸ், நம்முடைய அனுபவங்கள், அடுத்து சாஸ்திரிக் ரெஃபரன்சஸ்னா இப்போ நம்ம இந்த பகவத்கீதை பாகவத்தில் இருக்கக்கூடிய ரெஃபரன்சஸ், ஸ்லோகங்கள் ரெஃபரன்சஸ், அதை வச்சு நம்ம வந்து we can have a discussion, group discussion. Okay. This clearance of the misgivings of material existence at once takes place by the association with the Lord's devotee, who are able to inject the transcendental sound in the depths of the bewildered heart and thus make one practically liberated from all lamentation and illusion. ஸோ இது ரொம்ப அற்புதமான ஒரு வரிகள் ஆக்சுவலி. அதாவது நம்ம எல்லாருமே வந்து நம்ம வாழ்க்கையில வந்து ஒரு சூழ்நிலையுமே வந்து எதிர்கொள்ளும் பொழுது சில சமயத்துல நம்மளால அதை எதிர்கொள்ள முடியுமா அப்படிங்கிற ஒரு பயம் இருக்கும். சில சமயத்துல வந்து துக்கம் இருக்கும். சில சமயத்துல வந்து சாந்தமா செயல்படுவோம் இல்லையா. இந்த மாதிரி வெவ்வேறு பாவங்களை கொண்டு நாம வந்து செயல்படுறோம் இல்லையா. ஆனா இந்த மாதிரி சுக துக்கங்கள் எல்லாம் வரும் பொழுது நம்ம தனித்திருந்து அதை நம்ம எதிர்கொள்ளும் பொழுது நமக்கு சில சமயத்துல நம்முடைய நம்பிக்கை என்பது இல்லாம ஒரு காலகட்டங்களுமே ஏற்படும். ஆனால் அதே ஒரு பக்தர்களுடைய அசோசியேஷன்ல இருந்து நம்ம செயல்பட்டோம்னா அவங்களுடைய நல்ல அறிவுரை இல்லையா, அவங்களுடைய குட் குவாலிட்டிஸ் எல்லாமே நமக்குமே அது டெவலப் ஆகும். ஸோ அசோசியேஷன் எப்பவுமே வந்து ரொம்ப முக்கியம். நம்ம யாரோட தொடர்பு கொண்டிருக்கின்றோம் என்பது வாழ்க்கையில மிக முக்கியமான ஒரு அதாவது பாத்தீங்கன்னாக்கா கேரக்டரிஸ்டிக்ஸ் சொல்லலாம், பண்புன்னு சொல்லலாம். நாம் எத்தகைய நபரோட நம்முடைய வாழ்நிலையை வந்து நாம் அமைத்து கொண்டிருக்கிறோமோ அதே சுபாவத்தை நாம வந்து எடுத்துட்டு போவோம். இதை நாம நம்முடைய வாழ்க்கையில எஸ்பெஷலி நம்ம அதிக நேரம் செலவிடுறது யாரோட சொல்லுங்க? கணவன் மனைவியா இருந்தா அவங்கதான் அதிக நேரம் செலவிடுவாங்க இல்லையா. தட் ரிலேஷன்ஷிப் இஸ் மோர். அடுத்தது தாய் தந்தை பெற்றோர்களோட வந்து பிள்ளைகள் செலவிடக்கூடிய நேரம் இல்லையா. 3வது பாத்தீங்கன்னாக்கா பொதுவான இடங்கள்னு சொன்னீங்கன்னாக்கா ஸ்கூல் காலேஜ்ல வந்து நண்பர்கள் மற்றும் வந்து
டீச்சர்ஸ், அந்த மேனேஜ்மெண்ட்டோட இருக்கக்கூடிய அசோசியேஷன்ஸ் இல்லையா? இப்படி நம்ம வந்து சொல்லிகிட்டே போகலாம். ஆனால் ஹையஸ்ட் சொன்னீங்கன்னா ஃபர்ஸ்ட் டாப் மோஸ்ட் வந்து அதாவது கணவன் மனைவி தான் நிறையவே. ஏன்னா அவங்களுக்குள்ளேயே வந்து தி ஹாவ் டு ஹாவ் அதாவது ஒரு நம்பிக்கை, அந்த உறவு முறையில வந்து அவங்க வாழ்நிலையை வந்து ஒரு நல்ல தளத்துல எடுத்துட்டு போகிறதுக்கான அவங்களுடைய பிளான்ஸ் இதெல்லாமே வந்து தேவை. அதுக்கு எக்ஸிகியூஷன் பண்றதுக்கு இதெல்லாமே அவங்களுடைய இருவருக்கும் மத்தியில வந்து நல்ல அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கும் இல்லையா? ஸோ அந்த ஒரு நிலையில வந்து அவங்க 2 பேருடைய அசோசியேஷன் தான் டாப் மோஸ்ட் அசோசியேஷன். ஓகே. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுக்கறது, ஒருத்தருடைய கருத்தை வந்து இன்னொருத்தரை ஏத்துக்கிறது, இது எல்லாமே அவங்க வாழக்கூடிய இந்த வாழ்க்கையை வந்து எடுத்துட்டு போகணும் கடைசி வரைக்கும், பிள்ளைகளை நல்ல விதத்துல எடுத்துட்டு போகணுன்றது இதெல்லாமே உண்டு இல்லையா? அந்த அந்த அசோசியேஷன்லயே பாத்தீங்கன்னா ஒருத்தர் எப்படி இருக்காரோ அந்த குணாதிசயம் வந்து இவங்க கிட்டயுமே வரும். இவங்க கிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயம் அவங்க கிட்ட போகும், அவங்க கிட்ட இருக்கக்கூடிய குணாதிசயம் இவங்க கிட்டயும் வரும். இது இருவருடைய சமர்ப்பணத்துல இருக்கு. ஒருத்தருடைய சமர்ப்பணம், எஸ்பெஷலி ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ஒருத்தருக்கு ஒருத்தர் கண்டிப்பா சமர்ப்பணம் இருக்கணும். அப்பதான் அந்த வாழ்க்கை வந்து வெற்றிகரமாக நடைபெறும். அந்த இருவர்ல ஒருத்தருக்கு சமர்ப்பணம் இல்லைன்னாலும் அந்த வாழ்க்கை வந்து வெற்றி அடையாது இல்லையா? அப்படி நம்ம இந்த அசோசியேஷன் வந்து ரொம்ப முக்கியம். இந்த பௌதீகத்துல இருக்கக்கூடிய அதாவது கிளியரன்ஸ் ஆஃப் த மிஸ்கிவிங்ஸ் ஆஃப் மெட்டீரியல் எக்ஸிஸ்டன்ஸ் அப்படின்னா மிஸ்கிவிங்ஸ்னாலே என்னது? பாவங்கள். அது எல்லாத்தையுமே வந்து இந்த பௌதீக வாழ்க்கையில வந்து நம்ம எல்லாமே நம்ம துறக்கணும்னா ஒரு பக்தர்கள் கூட்டத்தோட நாம் இணைந்து இருக்கணும். இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் ஆக்சுவலி. ஓகே. அது என்ன நம்ம மனசுல செய்யணும்னாக்கா அது நம்ம மனசுல ஆழ் மனசுல வந்து நமக்கு வந்து பயம் இருக்கும் இல்லையா? குழப்பம், கலக்கம் இது எல்லாமே இருக்கும். அந்த குழப்பம், கலக்கம் எல்லாமே இந்த சாது சங்கத்தோட இருந்து நம்ம சங்கீர்த்தனத்தை பண்றதோ இல்லை நம்ம என்ன பக்தி தொண்டு செய்யறோமோ அது என்ன பண்ணணும்னா அது எல்லாத்தையுமே வந்து கிளியர் பண்ணிட்டு ஆழ் மனசுல இருக்கக்கூடிய பயம் கூட நம்மளை விட்டு நீங்கக்கூடிய ஒரு சக்தி யாரால முடியும்னாக்கா நம்முடைய அசோசியேஷன். அவ்வாறு நம்ம அந்த அசோசியேஷன்ல இருக்கும்போது நம்ம ஆற்றக்கூடிய பக்தி தொண்டு இந்த 2 தான் நமக்கு அந்த ஒரு நிலையை ஏற்படுத்தி கொடுக்கும். அண்ட் தஸ் மேக் அதனால அவர் என்ன ஆறாருனாக்கா பிராக்டிக்கலி லிபரேட்டட் ஃப்ரம் ஆல் இந்த மாயையிலிருந்து அவர்கள் சுதந்திரம். நமக்கெல்லாம் கூட ஓரளவுக்கு ஃபீலிங் இருக்கா இல்லையா? நம்மளாம் பர்ஃபெக்ட் கிடையாது. ஆனாலுமே இங்க இஸ்கான் அதாவது இந்த சாது சங்கரத்துக்கு இணையத்துக்கு முன்னாடி நாம் எப்படி இருந்தோம், இணைஞ்ச பிறகு நாம் எப்படி இருக்கோம் இல்லையா? அதை நம்ம அந்த ஒரு கம்பேரிசன் பண்ணோம்னாலே நம்முடைய செயல்பாடுலே எவ்வளவு வித்தியாசங்கள் இருக்குன்றத நம்மளால புரிஞ்சுக்க முடியும். தட் இஸ் சம்மரி ஆஃப் பேசிஃபைங் மெஷர்ஸ். ஸோ இதுதான் ஒருத்தரை வந்து நாம இந்த அசோசியேஷனால தான் அவங்களும் சமாதானம் அடைஞ்சாங்க இல்லையா? ஒருத்தரை தவிர, யாரு ஒருத்தரை தவிர? யுதிஷ்டிர மகாராஜா தவிர. ஏன்னா அவர் வந்து இவ்வளவு பெரிய இழப்பை ஏத்துக்கிறதுக்கு அவருக்கு மனசு வரல. அதனாலதான் அவர் ஒருத்தர் மட்டும் சமாதானம் ஆகாமலே இருந்தார். ஆனால் அந்த சூழ்நிலையுமே பகவான் தான் அவருக்கு ஏற்படுத்தி கொடுத்தார் என்றதுமே நேத்து முந்தினேத்து அந்த ஸ்லோகங்கள்ல படிச்சோம் இல்லையா? அப்படி காரணம் அவர்கள் வந்து பீஷ்ம பிதாமகர் போயிட்டு அவர்கள் அந்த ஆட்சி முறை அட்மினிஸ்ட்ரேஷன் ரிலேட்டடா எல்லாமே அவங்க கேட்டுக்கணும். சோ சித்தாந்தங்கள் என்ன எடுத்துரைக்கிறது, ஒரு அரசனுக்கு இருக்க வேண்டிய அவன் ஃபாலோ பண்ண வேண்டிய சித்தாந்தங்கள், அவர் என்ன வழிமுறைகள் எல்லாம் அவர் வந்து கடைபிடிக்கணும், இது எல்லாமே வந்து பீஷ்ம பிதாமகர் சொல்வார். அதாவது போர்ல வந்து வீரன் மரணம் எய்துவதற்கு நீ வந்து வருந்தவே வரக்கூடாது, வெற்றி தோல்வி என்பது சகஜம், இதெல்லாமே பீஷ்ம பிதாமகர் அடுத்த சாப்டர்ல சொல்லுவார். ஓகே. அதுக்கப்புறம் தான் வந்து யுதிஷ்டர் சமாதானம் ஆவார். ஆனா ஸ்டில் கடைசி வரைக்குமே தான் இந்த பதவிக்கு தகுதியானவன் கிடையாது அப்படிங்கிற அந்த ஒரு மனதோட தான் அவர் வந்து ஒரு டிட்டாச்மெண்டோட தான் அவர் அரசாட்சியை நடத்துவாராம் கடைசி வரைக்குமே. ஸோ அந்த அந்த உள் உணர்வு என்பது அவருக்கு வந்து இருந்தது. ஆனா அதுக்காக பீஷ்ம பிதாமகர் சொன்னது வந்து அவருக்கு அவரால் ஏற்றுக்கொள்ளாமல் போகவில்லை. அவர் ஏத்துண்டார், சாஸ்திர தர்மங்களை அவர் ஏத்துண்டார். ஆனா ஒரு கருணை உள்ளம் கொண்ட ஒரு பக்தனாக அதை ஏற்றுக்கொள்ள அவருக்கு மனசு இல்லை. அதுதான் உண்மை. அந்த ஒரு காரணத்திற்காக அவர் அரசாளும் பொழுது அந்த அரசாங்கத்தின் மீது அந்த பதவியின் மீது அவர் வந்து பற்றுதல் கொள்ளவில்லை. ஓகே. சோ அதை ஒரு நிமித்த மாத்திரமே அவர் வந்து அந்த பதவியிலிருந்து அவர் செயல்பட்டார். உண்மையிலேயே அதுதான் கோல்டன் பீரியட் ஆஃப் அட்மினிஸ்ட்ரேஷன் சொல்லுவாங்க. யுதிஷ்ட மகாராஜை போல யாருமே அரசாண்டது கிடையாது. அதுக்கு அடுத்து வந்த பரிஷித் மகாராஜும் அவ்வாறே பரிபாலித்தார். ஏன்னா தாத்தாவை பார்த்து பேரனும் அதே மாதிரி செய்தான் என்று சொல்வார்கள். நம்ம பின்னாடி வரக்கூடிய சாப்டர்ஸ்ல அதை நம்ம படிப்போம்.
ஓகே. மேலும் இந்த பிறப்பு, இறப்பு, முதுமை, வியாதி இது எல்லாமே வந்து என்றைக்குமே இன்சால்யூபிள் ஃபேக்டர்ஸ். அப்படின்னா அது நம்மளை விட்டு எப்பவுமே நீங்காது. சால்யூபிள்னா கரைந்து விடக்கூடியது, அதாவது மறைந்து விடக்கூடியது. இதெல்லாமே நம்ம நம்ம பிறந்த பிறப்பு என்று வந்து விட்டால் மரணத்தை நம்மளால வந்து எதிர்கொள்ளாமல் இருக்க முடியாது. மரணத்தை ஒரு ஒரு நாள் நாம் மரணம் அடைந்துதான் வேண்டும். இடைப்பட்ட காலத்துல நமக்கு வயோதிகமும் வரும், வியாதியும் வரும். ஓகே, இதெல்லாம் நம்ம தவிர்க்க முடியாத ஒன்று. ஸோ வாழ்க்கையில இதெல்லாம் மேண்டேட்டரியாவே நமக்கு வந்து கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒன்று. ஓகே, ஸோ த விக்டிம்ஸ் ஆஃப் வார், நேம்லி ஃபேமிலி மெம்பர்ஸ் ஆஃப் குரு, வேர் லெமெண்டிங் த ப்ராப்ளம்ஸ் ஆஃப் டெத் அண்ட் த லார்ட் பாசிஃபைட் தெம் ஆன் த பேசிஸ் ஆஃப் நாலேஜ். அதுக்கப்புறம் வந்து பகவான் அவர்களுக்கு வந்து சாஸ்திர வழியா இல்லையா, ஸோ தர்மத்தின் வழியாக அவர்களுக்கு எடுத்துரைத்து சமாதானப்படுத்தினார் என்று சொல்லப்பட்டிருக்கு. இப்போ நம்ம ஒரு குரூப் டிஸ்கஷன். ஓகே, இப்போ இது வரைக்கும் உங்களுக்கு நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன் இல்லையா. ஸோ 2 குரூப் தான். நான் உங்களை நிறைய குரூப் பிரிக்க போறதில்ல. ஒரு நிமிஷம். எத்தனை பேர்? 10 பேர் என்னோட சேர்ந்து 11 இல்லையா, 10 பேர், 5 பேர். ஓகே, ஸோ என்ன கொஸ்டின் எழுதிக்கிறீங்களா? ஹரே கிருஷ்ணா. என்ன பண்ணணும் நீங்கன்ட்டு 5வது ஸ்லோகத்தை நீங்க 2 தரப்புமே பண்ணணும். ஓகே, இந்த 2 தரப்புல வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் குரூப் பண்ணுங்க. ஓகே, செகண்ட் அண்ட் தேர்ட் வந்து பாத்தீங்கன்னாக்கா அப்ளிகேஷன் பார்ட். ஓகே, அங்க கொடுத்துருக்க 5 பாயிண்ட்ஸ் இருக்கு இல்லையா, அது வந்து நம்ம இஸ்கான் இயக்கத்தோடு எப்படி நம்ம சம்பந்தப்படுத்தி பார்க்கலாம். ஓகே, இப்போ வர்ணாசிரம தர்மம் இருக்கு. நம்ம இஸ்கான் இயக்கத்துல வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் தான் நடக்குது இல்லையா. குருகுல் எல்லாமே வந்து வர்ணாசிரம தர்மம் பிரகாரம் தான். ஸோ நாரத பஞ்சராத்திர விதி பிரகாரம் வந்து பூஜைகள் புனஸ்காரங்கள் தானே, பாகவத விதி படி பிரகாரம் நம்ம வந்து நாம ஜபங்கள் இதெல்லாமே நம்ம செய்யறோம் இல்லையா. ஸோ இதெல்லாமே எப்படி எடுத்துட்டு போயிருக்காரு ஸ்ரீல பிரபுபாதர் அப்படிங்கிறத வந்து உங்களுக்கு என்ன தெரிஞ்சதோ அந்த வகையில அதை வந்து பேசணும். அந்த 5 பாயிண்ட்ஸ் கொடுத்துருக்காங்க இல்லையா, அதை எப்படி கைட்லைன்ஸா நம்ம வந்து வாழ்க்கையில, இது தேர்ட் கொஸ்டின் வந்து பர்சனல் அப்ளிகேஷன், நம்ம வாழ்க்கையில இதை எப்படி அமல்படுத்துறது, இஸ்கான் இயக்கம் இதை எப்படி பண்ணிட்டு இருக்கு அப்படிங்கிறத வந்து தெரியப்படுத்த. ஓகேங்களா? டவுட் ஏதாவது இருக்கா? எனி டவுட்ஸ்? மாதாஜி, நான் என்ன பண்றது? நீங்களும் சும்மா டிஸ்கஸ் பண்ணுங்க. அது எல்லாருமே அப்படி பார்த்து சித்திரலேகா மாதாஜி அவங்க பக்தி வைபவே கிடையாது. ஓகே, ஸோ நோ இஷ்யூஸ். ஸோ அதாவது ஒரு கற்பு உள்ள ஒரு பெண்மணிக்கு வந்து ஏற்பட்ட இழுக்கு வந்து எவ்வளோ பெரிய இழப்பு ஏற்பட்டது என்பதை வந்து நீங்க எப்படி உங்களுடைய உங்களுடைய உணர்தல் வச்சு ஏன் மேலும் அந்த 5வது ஸ்லோகத்துல இருக்கக்கூடிய பர்பட்லுடைய இதை வச்சு நீங்க எப்படி அதை வந்து நியாயப்படுத்துறீங்க, எவ்வாறு நீங்க அதை வந்து புரிந்து கொள்ள முயற்சி செய்றீங்க அப்படிங்கறது வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின். அடுத்து அந்த 5 பாயிண்ட்ஸ் வச்சுட்டு ப்ராக்டிக்கல் அப்ளிகேஷன், பர்சனல் அப்ளிகேஷன், அது எப்படி நீங்க எடுத்துட்டு போவீங்க, ப்ராக்டிக்கலா இஸ்கான் எப்படி பண்ணிட்டு இருக்கு, பர்சனலா நம்ம வாழ்க்கையில இது எப்படி எடுத்துட்டு போகலாம். ஸோ இதுதான் நீங்க பண்ண வேண்டியது. அதான் டவுட் இருக்கா யாருக்காவது? டவுட் இல்லை. கிளியரா இருக்கா? கிளியரா இருக்கா? ஓகே ஃபைன். நான் இப்போ உங்களை வந்து உங்களை வந்து நான் பிரிக்கிறேன். ஸோ இப்போ வந்து 40. அப்போ நீங்க இந்த டிஸ்கஷன் பண்ணிட்டு வாங்கோ. நான் 6 மணி வரைக்கும் தான் கிளாஸ் எடுப்பேன். ஆனா மணிமேகலை மாதாஜி, நீங்க என்ன பண்ணுங்க, மணிமேகலை மாதாஜி நீங்க 2 பேருமே இந்த டிஸ்கஷன்ஸை நீங்க தான் எடுத்துட்டு போகணும். இதை அப்படியே விட்டுட்டு நான் 6 மணிக்கு இந்த யாத்திரை பத்தி சொல்றதுக்காக போகணும். அந்த டிஸ்கஷன் முடிச்சிட்ட பிறகு யூடியூப் லைவை வந்து நீங்க க்ளோஸ் பண்ணிடுங்க. சரிங்களா? ஓகே. 20 நிமிஷம் டிஸ்கஷன் இல்லையா, அதனால நீங்க 10 நிமிஷத்துக்குள்ள வர மாதிரி இருந்தா நான் இருப்பேன். ஓகே, 6 மணிக்கு அங்க போகணும் நானு. ஓகே, நீங்க வந்தீங்கன்னாக்கா ஐ வில் பி ஹியர். ஸோ அட்டெண்டன்ஸ் லிங்க் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நான் கிளாஸ் உங்க டிஸ்கஷனோட தான் முடியும். ஸோ நீங்க ஒரு வேளை கொஞ்சம் அதாவது நான் இப்போ எவ்வளோ ஆச்சு, 5:40 ஆயிருக்கு இல்லையா, 5:40ன்னா 5:50க்கு 5:55க்கு நான் உங்களை வந்து புல் பண்றேன். நீங்க ஸ்டார்ட் பண்ணுங்க, நான் அப்புறமா கிளம்புறேன் நான். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. ஒரு நிமிஷம். பிரேக் அவுட் ரூம் 2 பண்றேன்.
ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரூம் 2ல எங்களுக்கு 3 பேர் தான் இருந்தோம் மாதாஜி. நானு, பிரேமா மாதாஜி, ஜானகிராம் மாதாஜி, பிரபுஜி தான் இருந்தோம். ஹரே கிருஷ்ணா எல்லாருக்கும். ஸோ டீம் 1 யார் பேச போறீங்க? டீம் 1. மல்லிகா மாதாஜி பேசுவாங்க. ஓகே ஃபைன், பேசுங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் ஃபர்ஸ்ட் மல்லிகா மாதாஜியை வந்து போஸ்ட் பண்ணிடுறேன். ஓகே, ஐ மே லீவ் ஃபார் another 2 minutesல நான் கிளம்புவேன். நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணிக்கோங்க மாதாஜி. அப்புறம் அந்த யூடியூப் நிறுத்திடுங்க. லைவ் ஆஃப் பண்ணிடுறோம் மாதாஜி. லைவ் பேசுங்க. ஹரே கிருஷ்ணா. ஓகே மேம். இதுல வந்து நமக்கு வந்து பர்சனல் அப்ளிகேஷன் வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் மாதாஜி. நாங்க ஃபர்ஸ்ட் குரூப்ல தான் இருக்கிறோம். இப்போ வந்து இதுல அந்த 5 பாயிண்ட் கொடுத்துருக்குறாங்க. பிராமணர்கள், பசுக்கள், பெண்கள், அப்புறம் வந்து குழந்தைகள், முதியோர்களை எப்படி பாதுகாக்கலாம்னு. எல்லாரும் குரூப்ல கலந்து பேசும்போது ஜெயமாலட்சுமி மாதாஜி நல்ல கருத்துக்கள்லாம் சொன்னாங்க. அதாவது முதியோர்களை நம்ம வந்து எப்ப வந்து நம்ம எந்த அளவுக்கு நம்மளால பாதுகாக்கிறோமோ அதை பார்த்துட்டு வளர்ற குழந்தைகள் என்ன செய்வாங்கன்னா பிற்காலத்துல அவங்களும் வந்து முதியோர்களை பாதுகாக்கணுங்கிற அந்த உணர்வு வந்து நாம வயசாகும் பொழுது நம்மள அவங்க பாதுகாப்பாங்க அப்படின்னு அவங்க சொன்னாங்க. அது ஒண்ணு. அதுவும் இல்லாம அவங்களுக்கு வந்து வர்ணாசிரமம்ங்கிறது அந்த 50 வயசுக்கு மேலேயே அவங்க வந்து வானப்பிரஸ்தம்ங்கிற அந்த நிலைக்கு வர்றதுக்கு நம்மளால முடிஞ்ச உதவிகளை நம்ம வந்து வீட்டுல இருக்க முதியோர்களுக்கு நம்ம கொடுக்கணும். அது அடுத்தது வந்து பெண்களை வந்து வந்து இப்ப வந்து கலிகாலம் ஆரம்பிச்சதுனால என்னாச்சுன்னா ஒரே வீட்லயே வந்து வாழறாங்க. ஆணும் பெண்ணும் திருமணம் ஆகாம வாழக்கூடிய நிலையெல்லாம் இப்ப வந்து நிறைய வந்துருச்சு. அதாவது வெஸ்டர்ன் கல்ச்சரை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அது வந்து ரொம்ப தப்பு. எப்போ வந்து இந்த ஐடி கம்பெனின்னு வந்ததோ அப்பவே வந்து பெண்களோட நாகரிகம் வந்து கொஞ்சம் மாறுதல் அடைஞ்சிட்டு ட்ரெஸ் எல்லாமும் மாறி மாறி போடுறாங்க. இது போய் அங்க வந்து பார்ட்டின்னுட்டு குடிக்கிறாங்க, தப்பான வழியில போறாங்க. அந்த மாதிரி இருக்கிறது வந்து நம்ம எப்படி கொண்டு வர்றது அப்படின்னா நம்ம மேக்சிமம் வந்து ஓரளவுக்கு மற்ற விதமான வேலைகள்ல அவங்களை அனுப்பலாம். ஐடியை விட டீச்சருக்கு இல்ல வந்து ஒரு பேங்க்குக்கு அந்த மாதிரி ஒரு வேலையெல்லாம் அவங்களை அமர்த்தணும்னா அந்த மாதிரி பிரச்சனை கொஞ்சம் குறைவா இருக்கும். முழுசும் இருக்காதுன்னு சொல்ல முடியாது, ஆனா குறைவா இருக்கும். அதுல வந்து நம்ம சின்ன வயசுல இருந்து அவங்களுக்கு வந்து ஒரு ஆன்மீகத்தை ஊட்டி ஊட்டி நம்ம வளர்த்துக்கிட்டு வந்தோம்னா அந்த மாதிரி பெண்கள் வந்து அந்த நிலைக்கு நம்ம போக மாட்டாங்க. அந்த நிலையில நாம வந்து நம்ம சமுதாயத்தை நம்ம கொண்டு போகணும். குழந்தைகளுக்கும் அப்படிதான். குழந்தைகளுக்கு வந்து கர்ப்பதான சம்ஸ்காரம்ங்கிறது செய்யறோம், ஆனா பெரிய அளவுல நம்ம செய்யறது இல்ல. அந்த மாதிரி கொஞ்சம் முறையா ஐயரை வச்சு முறையா நம்ம செய்யும் பொழுது என்ன ஆகும்னா வந்து அவங்க வந்து அடுத்த தலைமுறை வந்து ஆன்மீகத்துல போறதுக்கான ஒரு வழி ஏற்படும். அதுவும் நம்ம வந்து நம்ம குடும்பத்துல நம்ம ஒவ்வொருத்தரும் நம்ம நம்ம வீட்டுல அதை செய்யணும். நம்ம வீட்டுல செய்யவே அது வந்து அடுத்தடுத்து பரவலா வந்து எல்லார் இடத்துக்கும் போகும். அது போல பசுக்களையும் பிராமணர்களையும் பாதுகாக்கணுங்கிறது பகவானுக்கு பிடிச்ச விஷயமே அதுதான். அவர் வந்து கோவிந்தா அப்படின்னு அழைக்கப்படுறாரு. அது எதுக்கு? பசுக்களோட தான் அவர் இருப்பாரு. அது மாதிரி பிராமணர்களுக்கு பாதுகாப்பு கொடுக்கறத அவங்க 2 பேரையும் திருப்திப்படுத்தினா நம்ம கிருஷ்ணரை திருப்திப்படுத்துற நிலைக்கு நம்ம வந்துடுறோம். அது வந்து அந்த இடத்துல வந்து இந்த காலத்துல பாத்தீங்கன்னா பிராமணர்கள் வந்து அவங்களுடைய தொழிலை செய்யறது இல்ல. கலிகாலம் வந்து எப்படின்னா அவங்க வந்து வருமானம் பத்தாம தான் அவங்க அடுத்த வேலைக்கு போறாங்க. ஆக்சுவலா நம்ம கோயில்ல வந்து அவங்களுக்கு கேட்ட வருமானம் கிடைக்கலாதனால
வெளியில வேலைக்கு போறாங்க. வெளியில போறதுனால அவங்களுடைய கல்ச்சரும் மாறி போகுது. ஹோட்டல்ல போய் மாமிசம் சாப்பிடுற நிலைக்கு கூட சில பேர் போயிடுறாங்க. அந்த நிலையை உருவாக்காம இருக்கணும்னா பிராமணர்களை நம்ம வந்து ஆதரிக்கணும். இப்ப நம்மள பிராமணர்கள், தூய பிராமணர் யாருன்னு நமக்கு தெரியலன்னா நம்ம டெம்பிள்ல இருக்காங்க வைஷ்ணவர்கள், பாத்தீங்கன்னா அங்க எல்லாமே வைஷ்ணவா. அவங்கள எல்லாரையும் நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச உதவி அவங்களுக்கு அந்த டெம்பிளுக்கு கொடுக்கறது மூலமா அவங்கள ஆதரிக்கிறதுக்கான ஒரு வழியை நம்ம செய்யலாம். இப்ப வந்து எத்தனையோ மகாராஜெல்லாம் வந்து ஸ்பீச் கொடுக்குறாங்க. அவங்களுக்கெல்லாம் நம்ம வந்து நம்மளால முடிஞ்ச தொகையை வந்து கொடுத்து அவங்கள ஆதரவு கொடுக்கலாம். அந்த மாதிரி செய்யலாம். அது மாதிரி பசுக்கள் வந்து அப்படியே கண்டினியூ பண்ணுங்க. செல்வம் பிரபுஜி, இந்த லிங்க் கிடையாது, உங்களுக்கு லிங்க் அமைச்சிருக்கேன், அதுல ஜாயின் பண்ணணும். நம்ம 2 பேரும் கிளம்பணும். ஓகேங்களா? நீங்க அப்படியே கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. அடுத்த டீமும் நீங்க பண்ணுங்க. யூடியூப்ல நான் கண்டிப்பா பார்ப்பேன். நீங்க டிஸ்கஸ் பண்ணுங்க. ஓகே மாதாஜி. ஓகே. அது மாதிரி பசுக்களை வந்து பராமரிக்கிறது வந்து எதுக்குன்னா, நம்ம வந்து வீட்டுல எல்லாம் நம்ம இப்ப பசு வளர்க்கறது நின்று போயிடுச்சு. அப்ப நாம என்ன செய்யலாம் வந்து, இப்ப எல்லா கோயில்லயும் வந்து கோசாலா இருக்குது. அந்த கோசாலையில போய் நம்மளால முடிஞ்ச தானங்களை நம்ம கொடுக்கும் பொழுது அங்க இருக்க பசுக்களை நம்ம வந்து ஆதரவு கொடுக்குறோம். நம்ம வந்து 1 வருஷம் தான் நம்ம தாய்ப்பாலை குடிக்கிறோம் பிறந்ததுல இருந்து. 1 வருஷம் இல்ல 1.5 வருஷம். அதுக்கப்புறம் நம்ம குடிக்கிறது பூரா பசும்பாலை தான் நம்ம குடிக்கிறோம். அப்படின்னா அந்த பசு எவ்வளவு முக்கியத்துவம் நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கு. குழந்தைகளுக்கும் முதியவர்களுக்கும் அது வந்து ஒரு சிறந்த உணவுங்கிறாங்க டாக்டர்ஸ். அப்படின்னா பசுக்களை நம்ம எந்த அளவுக்கு ஆதரிக்கணும், அதை நம்ம வாழ்க்கையில நம்ம கடைபிடிக்கணும். இப்படி நம்மளுடைய வாழ்க்கையில இந்த 5 விதமான விஷயங்களையும் நம்மளோட பர்சனல் லைஃப்ல நம்ம கொண்டு வந்தாலே, நம்மளால முடிஞ்ச அளவு சின்ன சின்ன அளவுல நம்ம செஞ்சாலே அது வந்து நம்ம இந்த குரூப்ல ஒரு 10 பேர் இருக்கோமா, 12 பேர் இருக்கோமா, அந்த 12 பேர் அவங்கவங்க வீட்டுல நம்ம செய்யும் பொழுது அதுக்கு பார்த்து பார்த்து பக்கத்துல பக்கத்துல அப்படியே பரவி அது வந்து உலகம் முழுக்க பரவறதுக்கு வந்து பிரபுபாதா எப்படி இது பண்ணுனாங்க. அவங்க வெளிநாட்டுல எல்லாம் போய் இந்த கிருஷ்ண உணர்வை எப்படி ஏற்படுத்தினாங்க, ஒரு மனுஷனா இருந்து. அந்த அளவுக்குலாம் நம்ம எல்லாம் போய் வெளிநாட்டுல எல்லாம் செய்ய வேண்டாம். நம்ம வீட்டுல நம்ம செஞ்சாலே நமக்கு பக்கம் பக்கம் இருக்கிறவங்க அதை பார்த்து அவங்களும் அந்த வழிக்கு வருவாங்க. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா நம்ம வந்து இந்த தர்மத்தை நம்ம வந்து நிலைநிறுத்த முடியும் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. இல்ல வேற ஏதாச்சும் நம்ம குரூப்ல இருக்க நீங்க வேற ஏதாச்சும் ஜெயமாலட்சுமி மாதாஜி, மணிமேகலை மாதாஜி சொல்ல விருப்பப்படுறீங்கன்னா சொல்லுங்க. இந்த பசுக்களை பாதுகாக்கிறதுனால அதை வந்து இந்த கசாப்பு கடைக்கு போறத தவிர்க்கலாம். நம்ம அதுக்குள்ள இது பண்ணலாம். அதாவது எப்படி வயசான பசுக்கள் அப்புறம் வந்து நமக்கு அது கறவை நின்னு போயிட்டுன்னா அந்த மாதிரி கசாப்பு கடைக்கு அனுப்புறாங்க. அந்த மாதிரி இருக்கு, அதை அது வந்து தவிர்க்கலாம். செய்யக்கூடாது. அதுக்கு ஆதரவு கொடுத்து அது இறக்குற வரையிலும் நம்ம வந்து அதை பராமரிக்க வேண்டியது நம்மளுடைய கடமையா வச்சுக்கணும். நம்ம முதியவர்களை எப்படி பாதுகாக்கிறோமோ அந்த மாதிரி வயசானதுலயும் நம்ம பசுக்களை பாதுகாக்கணும். அந்த டைம்லயும் நம்ம பாதுகாப்பு கொடுக்கணும். ஆமா, இல்லைன்னா நம்மளோட வாழ்க்கை எப்படின்னா மிருக வாழ்க்கை மாதிரி போயிடும். நம்ம மிருக வாழ்க்கை இந்த இதெல்லாம் சொல்லியிருக்காங்கல்ல பிரபுபாத அழகா, பூனை நாயை போல நம்ம வந்து இந்த காலத்துல வாழ்ந்துட்டு இருக்கோம். அதுல இருந்து நம்ம மாறி மனிதத்தன்மை, அட்லீஸ்ட் தெய்வத்தன்மைக்கு போக வேண்டாம், மனிதத்தன்மையோட வாழ நம்ம வந்து நம்மளை நாமளே இந்த இது படிக்கிறதுனால நம்மளை நாமளே அதை உருவாக்கிக்கணும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வேற ஏதாவது கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க, இல்லாட்டி செகண்ட் குரூப் சொல்லுவாங்க. செகண்ட் குரூப்ல போடுங்க. அவ்வளவுதான், எல்லா பாயிண்ட் கவர் பண்ணியாச்சு. நான் இருக்கேன் இங்க செகண்ட் குரூப்ல, மிச்சம் எல்லாம் காணோம். என்ன மாதாஜி? இது வந்து இந்த 5 பாயிண்ட் வந்து ஹவு இஸ்கான் இம்ப்ளிமெண்ட் பண்ணுதுன்றதுதான் எங்களுக்கு வந்து ஒரு. ஆமா ஆமா, சொல்லுங்க மாதாஜி. ஃபர்ஸ்ட் வந்து பிராமணர்கள் நம்ம இஸ்கான் அமைப்பின் படையில இத வந்து ஆக்சுவலா பகவத்கீதா பாகவதம் சொல்றது என்னன்னா, பிறப்பால எல்லாருமே சூத்ரர்கள் தான். நம்ம த்விஜபந்துன்ற, அதாவது 2வது ஒண்ணு குரு கிட்ட வந்து உபதேசம் பெற்று நம்ம வந்து பிராமணரா மாறுறது. அது வந்து இஸ்கான் வந்து ரொம்ப நல்லாவே வழிவகுக்குது இந்த இதுக்கு மார்க்கத்துக்கு. நிறைய பேர் பிராமண தீட்சை எடுத்துக்கிறாங்க. இவங்களுக்கு வந்து முறையா வந்து எல்லாம் மந்திர உபதேசம் கொடுத்து அவங்களுக்கு தேவையான எல்லா கைட்லைன்ஸும் கொடுத்து எப்படி எப்படியெல்லாம் என்ன சொல்வீங்க, விக்கிரக ஆராதனை மிச்சம் இதெல்லாம் கிளாஸ் எடுக்கிறது இதெல்லாம் அவங்களுக்கு சொல்லி கொடுத்து அவங்கள உற்சாகப்படுத்துது. அவங்கள நம்ம பிராமணர்களா சிறந்த வைஷ்ணவர்களா நம்ம கொண்டு போகலாம் இந்த இஸ்கான் அமைப்பு மூலம். 2வது வந்து பசுக்களுக்கு வந்து நம்ம வந்து எல்லா ஊர்ல இருக்கிற இஸ்கான்லயும் சின்ன ஒரு கோசாலாவே இருக்கும். அவங்க வந்து அதான் அவ்வளோ ஒரு இதா பாதுகாக்கிறாங்க அந்த பசுக்களை வந்து. அதுக்கு வேண்டிய இதையும் கொடுக்குறாங்க. அதனால வந்து
பசுக்களை வந்து இஸ்கான் வந்து ரொம்ப ஒரு உயர்ந்த ஒரு இதுல வச்சிருக்கு. நம்ம கூட ஒரு மந்திரம் இருக்கு. நமோ பிரம்மாய கோ பிராமண ஹிதாய, நம்ம நைவேத்திய மந்திரமே இதுதான் இல்லையா? அந்த இடத்துல வந்து பசுக்களை வந்து அவரு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்திருக்காரு பிரபுபாதர். மூணாவது வந்து பெண்கள். பெண்கள் தானே மாதாஜி? ஆமா மாதாஜி. பெண்களுக்கு வந்து பெண்களால தான் வந்து வீட்டில் வந்து ஒரு கட்டமைப்பு இது மாறுது அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பெண்களை வந்து என்கரேஜ் பண்ணி கிளாஸஸ் வந்து அவங்கள எடுக்க சொல்லி அவங்க பார்ட்டிசிபேட் பண்ண வச்சு, அதனால வந்து அந்த குடும்பமும் ஒரு நல்ல நிலைக்கு வருது. அவங்களால வந்து என்ன சொல்றீங்க, சமூகத்துக்கு ரொம்ப தேவையான இதை அவங்க செய்யறாங்க. பெண்களை வந்து அவங்க கிட்ட இருந்தா எல்லாமே ஸ்டார்ட் ஆகுது. ஒரு குடும்பம்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா, ஒரு சமையலே எடுத்துக்கிட்டா கூட அவங்க கிட்ட இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. நம்ம சாத்விக உணவை வந்து இங்க இது பண்றதுனால அது பெண்கள் கிட்ட இருந்தே கூட இங்க ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் குழந்தைகள் வந்து குழந்தைகளுக்கு வந்து இம்பார்ட்டன்ஸ் தராங்க இங்க. குருகுலங்கள் எல்லாம் நிறைய எஸ்டாப்ளிஷ் பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கு சின்ன வயசுல இருந்தே இந்த என்னது கிளாஸஸ் இருக்காங்க. கிருஷ்ண உணர்வு உணர்வுக்கு தூண்டுற வகையில பல ஸ்கூல்ஸ்லயும் காலேஜஸ்லயும் இவங்க நிறைய குருமார்கள் வந்து ஆச்சாரியர்கள் போறாங்க. நம்ம இஸ்கான் டிவோட்டிஸ் எல்லாம் போய் பிரச்சாரம் செய்யறாங்க. குழந்தைங்களை அட்ராக்ட் பண்றாங்க. அந்த அந்த குழந்தைங்க மனசு எப்படின்னா சட்டுன்னு கிரகிக்கக்கூடிய இது. நம்ம வந்து அதை வந்து உடனே அவங்களுக்கு இது பண்ணனா சின்ன வயசுல இருந்தே ஒரு முறையா அதுங்க வளர்ந்து சாத்வீகமான முறையில வளர்ந்து எல்லாருக்கும் இந்த சமூகத்திற்கே அவங்க வந்து ஒரு நல்ல ஒரு குடிமகனா எக்ஸாம்பிளா இருப்பாங்கன்றது இங்க இஸ்கான் வந்து வழி நடத்துது. அதுக்குன்னு ஒரு மினிஸ்ட்ரியா அவங்க வந்து வச்சிருக்காங்க. வைஷ்ணவ மினிஸ்ட்ரி, குழந்தைங்களை காப்பாத்துறது அது அப்படின்ட்டு. நெக்ஸ்ட் முதியவர்கள். முதியவர்கள் வந்து நமக்கு தெரியும் நம்மளோட குறிக்கோள் என்னன்னா எல்லாருமே பேக் டு காட் ஹெட் தான் நம்மளோட ஃபர்ஸ்ட் ஸ்லோகாவே வந்து அது. அதை வந்து நம்ம வந்து முதியவர்கள் இதுன்னு சொல்வீங்க, அவங்களுக்கும் இதெல்லாம் இது பண்ணான்னா முழு முதற் கடவுள் கிருஷ்ணர்ன்றதை அவங்க புரிஞ்சுக்கிட்டு அதன் வழியா என்ன பண்றாங்கன்னா கட்டாயம் அவங்க வந்து அவரை சென்றடைவாங்க. இவங்க பெரியவங்க வந்து இது செய்யறதுனால வந்து வீட்டுல இருக்கிறவங்களும் அதை பின்பற்றி குழந்தைங்கள்ல இருந்து பேரன் பேத்திகள்ல இருந்து எல்லாம் பின்பற்றி ஒரு நல்ல ஒரு இது ஸ்டார்ட் ஆகுதாங்க அப்படின்றாங்க. அது ஓகேயா மாதாஜி? அழகா சொன்னீங்க மாதாஜி, நல்லா சொன்னீங்க. இது திலகவதி மாதாஜி. ஒவ்வொரு பாயிண்ட்டும் அழகா எக்ஸ்பிளைன் பண்ண கரண் நல்லா இருந்தது. ஆமா திலகவதி மாதாஜி அஞ்சாவது தனியா நான் ஒரு ஆளா ஒரு டீம்ல இருக்க மாதாஜி. நீங்க நான் லேட்டா ஜாயின் பண்ணதுனால என்ன டிஸ்கஸ் பண்றீங்கன்னு தெரியல. நல்லா அதுதான் சொல்ல வந்தேன். அஞ்சாவது இது நம்மளுடைய வருஷம் இருக்குல்ல, அஞ்சாவது வருஷம். அந்த அஞ்சாவது வருஷம் படிச்சு 2 விதமா 2 குரூப் பிரிச்சு டிஸ்கஷன் மாதாஜி. வந்து ஒண்ணு வந்து பர்சனல் அப்ளிகேஷன், இன்னொன்னு வந்து இஸ்கான்ல எப்படி அதை கடைபிடிக்கிறாங்க அப்படின்னு. உங்களுடைய கருத்துக்கள் இருந்தா நீங்க இப்ப சொல்லலாம். அதுல படிக்கணும் மாதாஜி, நான் படிச்சுட்டு சொல்றேன். நீங்க வேற டிஸ்கஸ் பண்ணுங்க, இல்லாட்டி நெக்ஸ்ட் கிளாஸ்ல கூட பார்க்கலாம். நீங்க ஏதாவது கண்டினியூ பண்ணுங்க மாதாஜி. அவங்க ஒரு டைம் அவங்களுக்கு ஒரு 10 நிமிஷம் கொடுப்போம். ஓகே மாதாஜி. இந்த குழந்தைங்களுக்குன்னு நிறைய கிளாஸஸ் எல்லாம் போயிட்டு இருக்கு மாதாஜி. பிரகலாத் மகாராஜோட பேர்ல வந்து எல்லா இஸ்கான்லயும் எல்லா இதுலயும் வந்து கிளாஸஸ் எடுக்கிறாங்க. அவங்க சின்ன வயசுலயே அவங்களுக்கு வந்து பகவத்கீதா, பாகவதம், இந்த சிறந்த கதைகள் மூலமா அவங்கள வந்து மெஸ்மரைஸ் பண்ணி இதெல்லாம் அவங்களுக்கு ஊட்டுறாங்க. இதனால வந்து அவங்க வந்து ஒரு நல்ல குடிமகனா இந்த சொசைட்டிக்கு அவங்க வர சான்ஸ் இருக்கு மாதாஜி. இதுதான் என்னோட கருத்து மாதாஜி இந்த 5 பாயிண்ட்ல. ஓகே, சூப்பரா சொன்னீங்க. ஏன் உங்க குரூப்ல பிரேமா மாதாஜி, பத்மா மாதாஜி, புஷ்பா மாதாஜி தெரியல வரல. அங்க லீவ் பண்ணிட்டீங்க வாங்கன்னா வரல. பத்மா மாதாஜி வரல, யாரும் வரல மாதாஜி. நீங்க உண்மைனா? எஸ், நானும் பிரேமா மாதாஜி அங்க டிஸ்கஸ் பண்ணோம். பிரேமா மாதாஜி இங்க வரல. சோ நான் 1 man இதாயிடுச்சு. ஓகே ஓகே, நல்லா சொன்னீங்க மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. உங்க சீனியர், நீங்க எல்லாம் சீனியர். உங்க என்ன சொல்வீங்க? என்ன வயசுலதான் சீனியர் தான். இல்ல பக்தியிலயும் சீனியர். அப்ப அப்படி வயசை பத்தி சொல்லக்கூடாது. நான் பக்தி ரொம்ப இல்லவே இல்லைன்னு வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கேன். ஒவ்வொரு நாளும் எழுதிக்கிட்டு இருக்கிறேன். சரி லைவ வச்சுட்டு பேச வேணாம்.
வேற எதுவும் நம்ம ஏதாவது குந்தி பிரார்த்தனை ஸ்டார்ட் பண்ணமோ இல்லையோ இந்த அளவுக்கு நம்மளெல்லாம் எலவேட் பண்ணிட்டாரு பிரபுபாதரும் அவர குரு மகாராஜ் எல்லாம் நம்மளும் கிருஷ்ணனோட கருணையால நம்ம கொஞ்சம் போயிட்டு இருக்கோம் மேல, அவ்வளவுதான் இது. நிறைய போகணும் மாதாஜி. ரொம்ப இன்னும் கீழே இருக்கு தான் இருக்கு. இருக்கு. இனி வர பிரார்த்தனைகள் எல்லாம் நெக்ஸ்ட் பீஷ்ம பிரார்த்தனை இதெல்லாம் ஒரு பிரார்த்தனையும் நம்மள இன்னும் ஆமா, எலவேட் பிரார்த்தனைகளை பண்ணிதான் நிறைய படிச்சு அதை நம்ம வாழ்க்கையில கொண்டு வரும்பொழுதுதான் அப்ளிகேஷன் எப்ப பண்றோமோ அப்பதான் முன்னேறலாம். ஆமா மாதாஜி. திலகவதி மாதாஜி படிச்சிட்டீங்களா? வேற யாராவது கூட நீங்க யாராவது கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம். விஜயகுமாரி மாதாஜி, மணிமேகலை மாதாஜி, ஜெயமாத கேலக்சி, ரேவதி மாதாஜி. நாங்க விட்டு போனது, அதாவது விட்டது ஆமா, நாங்க விட்டு போனது ரெண்டு குரூப்ல நீங்க விட்டு add போனதை பண்ணலாம். நீங்க சொல்லலாம். அன்மியூட் பண்ணாதான் பேச முடியும். ஜெயமாலட்சுமி மாதாஜி, உங்கள்கிட்ட ஏதாவது கருத்துக்கள் இருந்தா சொல்லுங்க. இல்ல மாதாஜி, அது ரேவதி மாதாஜி அழகா சொல்லிட்டாங்க. ஓகே. ஏன்னா நீங்க டெம்பிள் கட்டிங்க தான் டெய்லி போயிட்டு இருக்கீங்க. டெய்லி இல்ல மாதாஜி, வாரத்துல ஒரு நாள் இல்லட்டா 2 நாள் போவோம் மாதாஜி, இருந்தாலும் அவ்வளவுதான். எங்களை விட டெய்லி போகல. அதிகமா போறீங்கல்ல, எங்களை விட. நாங்க வருஷத்துக்கு ஒரு தரம் போறோம். அது கரெக்ட். மாதாஜி எல்லாம் இவ்வளவு சர்வீஸ் பண்றீங்க மாதாஜி. ஒரு நாள் 2 நாள் போனாலும் பியூர் சர்வீஸ் பண்ணிட்டு இருக்கீங்க. நாங்க போய் அவரை தான் பாக்குறோம். அங்கதான் இதுல விட்டு போன ஒரு கருத்து என்னன்னா, இப்ப நம்ம இதெல்லாம் கடைபிடிக்காதனால ஒரு பெரிய இழப்பு நமக்கு என்ன அப்படின்னா, ஆயுள் குறைக்கப்படுகிறது. இப்ப முன்னெல்லாம் பார்த்தீங்கன்னா சர்வ சாதாரணமா 100, 120 வயசு வரையிலும் எல்லாரும் பெரியவங்க எல்லாம் வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்பவும் வாழறாங்க கொஞ்சம் பேரு. அடுத்தடுத்த சமுதாயம் பாத்தீங்கன்னா, வருங்கால சமுதாயம் பாத்தீங்கன்னா, சின்ன சின்ன வயசுலயே வியாதிகள் வருது. பாத்தீங்கன்னா, அவங்க உணவு பழக்கவழக்கம் சரியில்ல. ஃபாஸ்ட் ஃபுட் சாப்பிடுறாங்க. பர்கர், பீஸா அப்படின்னு அந்த கல்ச்சரே சரியில்ல. அது மட்டும் இல்லாம எண்ணெய் எடுத்து ஊத்தி சாப்பிடுறாங்க. அதாவது மசாலா, எண்ணெய் இதெல்லாம் குறைக்கணும். சத்துவ உணவுங்கிறது இல்லாம வாய்க்கு ருசியான உணவுங்கிறத சாப்பிட ஆரம்பிச்சு அவங்க என்ன செய்யறாங்க, 40 வயசு 30 வயசுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வருது. அப்புறம் ஸ்ட்ரோக் வருது. என்னென்னமோ வருது. உலகத்துல சொல்ல தெரியாத வியாதிகள்லாம் புதுசு புதுசா வருது. அதனால என்னன்னா முக்கியமா இது 5யும் கடைபிடிக்காதது. அது முக்கியமா பசுக்களை பராமரிச்சு அந்த பசுவோட உணவை நம்ம சாப்பிடாம அதாவது வெளியில தயாரிக்கிறது பானங்கள், அதாவது ரெடிமேடு ட்ரிங்க்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி அந்த மாதிரி குடிக்கிறது, அதுலெல்லாம் என்ன ஆகுது அப்படின்னா ஆயுள் குறைக்கப்படுகிறது. இப்போ துச்சாதனன் முரட்டுத்தனமா திரௌபதியோட கூந்தலை பிடிச்சு இழுத்ததுனாலதானே அங்க அவனோட ஆயுள் குறைக்கப்பட்டது. அந்த தர்மத்தை அவன் கடைபிடிக்கல. அத போல இங்கேயும் நாம இந்த சொல்லப்பட்ட அந்த தர்மங்களை நாம எப்ப கடைபிடிக்காம போறோமோ அப்போ அடுத்தடுத்த சமுதாயம் ரொம்ப இழப்புக்கு, அதாவது சின்ன வயசுலயே இறப்புக்கு போறாங்க. அது எப்படி தர்மம் வளரும் அந்த இடத்துல. அதெல்லாம் நம்ம நம்மளுடைய வாழ்க்கையிலயும் சரி நம்ம கொண்டு வரணும். அதெல்லாம் அடுத்தடுத்த தலைமுறையை நம்ம பாதுகாக்கிறதுக்கு என்ன செய்யணுமோ நம்மளால முடிஞ்சதை செய்யணும். நல்ல சத்துள்ள ஆகாரங்களை அவங்களுக்கு கொடுக்கணும். நல்ல ஆன்மீகத்தை அவங்களுக்கு மனசுல ஏற்படுத்தணும். இதெல்லாம் நம்ம செய்யணும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரசாதம் கொடுக்கணும். ஃபர்ஸ்ட் பெண்களை இது பண்றது அதுக்குதான். கரெக்ட். பிரசாதம் சாமிக்கு படைச்சு அந்த பிரசாதத்தை கொடுக்கணும். கரெக்ட். அதெல்லாம் கொடுக்குறப்ப மக்களுக்கு அந்த நம்ம வாழ்க்கையில ஒரு அவசர புத்தி இல்லாம, பொறாமை இல்லாம, இதெல்லாம் இல்லாம இருக்கணும் அப்படின்னா நம்ம அந்த பகவானுக்குரிய பிரசாதத்தை எடுத்துக்கணும். நம்ம அந்த மாதிரி எடுத்தாலும் நம்ம இந்த உலக வாழ்க்கையில இருந்து இந்த ஸ்ட்ரெஸ்ல இருந்து நம்ம மீள முடியும் மாதாஜி. கண்டிப்பா. டெய்லியும் இந்த இதுல சிக்கிக்கிட்டு உழண்டுகிட்டே தான் இருக்காங்க. இதெல்லாம் தெரியாம அனுபவிச்சுட்டு இருக்காங்க நிறைய பேரு. இதுல பாதி பேர் காணாம போயிடுறாங்க. கிளாஸ்ல எல்லாம் 18 days கிளாஸ்ல எல்லாம் மாதாஜி. அவங்களுக்கு அதை பயன்படுத்த தெரியல. அவங்களுக்கு பகவான் இன்னும் கண்ணை திறக்கல போல இருக்கு. அதே மாதிரி பிரசாதம் எடுக்க எடுக்க நம்மளோட குணங்கள் கூட மாறுது இல்ல மாதாஜி. ரஜோ அந்த அவசர புத்தி இதெல்லாம் இருக்காது மாதாஜி.
ம். நிதான புத்தி, பொறாமையற்ற ம். தன்மை, அதாவது என்ன பயமின்மை, அப்படிதானே மாதாஜி? இதெல்லாம் ஆ. வராம இருந்தாதான் நம்ம வந்து உடல்நிலை சரியா இருக்கணும். சாப்பாடு ஒரு வகையில அந்த சாப்பாட்டை பகவானுக்கு கொடுக்கறப்ப இதெல்லாம் இல்லாம போகும் நமக்கு. அப்பதான் இல்ல நம்ம நம்மளுக்கே சொல்லியிருக்காங்க மாதாஜி, மனத்தை கண்ட்ரோல் பண்ணணும்னா ஃபர்ஸ்ட் வந்து நம்ம இதுல படிச்சிருக்கோம், டங் கண்ட்ரோல் பண்ணணும்ட்டு, ருசிகளை கண்ட்ரோல் பண்ணணும். இதுக்கு டங்குன்னா டேஸ்ட் கூட அப்கோர்ஸ், பட் இது வந்து ருசியை கூட கண்ட்ரோல் பண்றது, மிதமா சாப்பிடுறது, இதெல்லாம் கூட. கண்டிப்பா மாதாஜி. ம். இதெல்லாம் வரணும்னா இதெல்லாம் ஃபாலோ பண்ணனாதான் இதெல்லாம் வரும் மாதாஜி. டக்குன்னு வராது எதுவுமே வந்து வராது. உடனே அதுக்குதான் இஸ்கான் வந்து எல்லாத்துக்கும் இதுக்கெல்லாம் வழிவகுக்குது. பண்ணிட்டு இருக்காங்க. இது ஆமா. இந்த அங்க ஆர்கனைசேஷன். போனீங்கன்னா டெம்பிள்ல எப்படி இருக்காங்க பாருங்க. காலையில அந்த 4:30 மணிக்கு ஆரத்தி நடக்குது. அதுக்கு பிற்பாடு அடுத்தது 7:30 மணிக்கு வந்து பாத்தீங்கன்னா குரு பூஜை நடக்குது. அதுக்கு ஆமா. பிறகு 8 மணிக்கு பாகவதம் நடக்குது கிளாஸ். அதுக்கு அப்ப வந்து பஜன் இல்லாம இடையில நடக்குது. இது தாண்டி தான் அடுத்தது சாப்பாடு கொடுக்குறாங்க. சாப்பாடு எப்படி பகவானுக்கு படைச்ச பிரசாதம் கொடுக்குறாங்க. மத்தியானம் மறுபடியும் சுவாமிக்கு அதை படைக்கிறாங்க. படைச்சிட்டு அந்த பிரசாதம் நமக்கு வருது. ஒவ்வொரு வேளையும் அங்க வந்து என்ன செய்யறாங்க, பிரசாதம் மக்களுக்கு வந்து வர்றவங்க அத்தனை பேருக்கும் பிரசாதம் கொடுக்குறாங்க. 3 வேளையும் பிரசாதம். அது அன்னியில அங்க என்னன்னா ஆட்டம் பாட்டம் கொண்டாட்டம். எப்போதும் பாத்தீங்கன்னா அங்க வந்து டான்ஸ் தான் ஆடுறாங்க, பஜனை தான் பாடுறாங்க. எப்போதும் கீர்த்தனம் அந்த இதுவும் சந்தோஷமா இருக்கிறாங்க. பக்தர்கள் வந்து சந்தோஷமா இருக்கிறாங்க. ஆனா இது நம்ம குடும்ப வாழ்க்கையில வந்து பாத்தீங்கன்னா அதை விட்டுட்டு வீட்டுக்கு வந்து பார்த்தாலே உடனே சோகம், துயரம், துன்பம் எல்லாம் வந்து சேர்ந்துருது நமக்கு. ஏன்னா நமக்கு இங்க டென்ஷன். கண்டிப்பா. கோவில்ல இப்ப இப்ப இருக்கிற இளைஞர்களுக்கெல்லாம் கிளாஸ் எடுக்கிறாங்க, பிரம்மச்சாரி கிளாஸ்ன்னு சொல்லிட்டு அவங்களுக்கும் எடுக்கிறாங்க. நம்ம அது இல்லாம டிவோட்டிஸையும் ஊக்கப்படுத்துறாங்க. நீங்க வெளியில போய் இந்த பக்தி விஷா ஆரம்பிங்க, பக்தி சாஸ்திரி ஆரம்பிங்க, அந்த மாதிரி ஒன்னொன்னுத்துக்கும் உற்சாகப்படுத்துறாங்க. அதனால எங்களால இப்ப ஸ்கூல்ல எல்லாம் ப்ரீச்சிங் பண்ண முடியுதுன்னா கோவில்ல கொடுக்குற உற்சாகம் தான் எங்களுக்கு. நாங்க வந்து சின்ன குழந்தைகளுக்கு நான் எடுக்கிறேன். 3ல இருந்து 5 கிளாஸ் இருக்க குழந்தைகளுக்கு நான் எடுக்கிறேன். இன்னும் அந்த பெரிய லெவலுக்கு நான் இன்னும் வளரல. அதனால இப்ப சதிக்கு அந்த அளவுக்கு நான் எடுத்திருக்கேன். இப்ப ஆரம்பத்துல இருந்தே இந்த குழந்தைகளுக்கு இதுக்கு சொல்லிக் கொடுக்க இப்ப அதுகளுக்கே நல்ல மாற்றம் தெரியுது. நாங்க போற ஸ்கூல்ல அந்த டீச்சர்ஸே சொல்றாங்க, இப்ப நீங்க இந்த மாதிரி யாரும் சொல்லிக் கொடுக்கறதுக்கு இல்ல. இப்ப இந்த குழந்தைகள்லாம் அவ்வளவு அழகா எந்த கேட்டாலும் அழகா பதில் சொல்றாங்க, புரிஞ்சுக்கிறாங்க. அப்படின்னு சொல்றாங்க. அது மாதிரி நான் கிளாஸ் முடிச்சுட்டு அந்த ரிலேட்டடா ஸ்லோகம் சொல்லி அதோட ரிலேட்டடா ஸ்டோரியும் சொல்லி அவங்க சொல்றதுனால அதுகளுக்கு ஈஸியா புரியுது. அவங்க உடனே அது நமக்கு ஏதாவது கேள்வி கேட்டா கூட அழகா பதில் சொல்றாங்க. அவங்களுக்கு சந்தேகம் இருந்தாலும் எங்களை கேக்குறாங்க. அது மாதிரி ரொம்ப சின்ன குழந்தைங்களுக்கு சொல்லிக் கொடுக்குறோம், பெரியவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கலன்னு வருத்தப்படாதீங்க. சின்ன குழந்தைங்களுக்கு தான் முக்கியமா சொல்லிக் கொடுக்கணும். இல்ல எனக்கு நான் அந்த மாதிரி இல்ல மாதாஜி. இது இப்ப பெரியவங்களுக்குன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி சொல்லணும். கரெக்ட். இந்த மாதிரி நம்ம குழந்தைகளுக்கு சொல்ற மாதிரி அவங்களுக்கு சொன்னா அவங்களுக்கு போர் அடிச்சிடும். அவங்கள நம்ம என்கேஜ் பண்ணவே முடியாது. அது கரெக்ட் தான் நீங்க சொல்றது. ஆனாலும் சின்ன குழந்தைங்க வளரும் சமுதாயத்துக்கு செய்யறீங்க பாருங்க, இது பெரிய தொண்டு. அததான் அதனால நான் ஃபர்ஸ்ட் இதுலதான் ஆரம்பிச்சிருக்கேன். இப்ப ஒரு 2 வருஷமா இது பண்ணிட்டு இருக்கேன். அதனால ஆரம்பத்துல இது பண்ணுவோம். அப்புறமா பெரிய கிளாஸுக்கு போவோம் அப்படின்ட்டு. ஏன்னா அதுங்களுக்கு வளர்ந்து இப்ப 2 கட்டான வயசு அதுங்களுக்கு அவ்வளவு தூரம் அதுங்களுக்கு பக்குவம் வராது. நம்ம அதுகளை கவர் பண்ணி வரணும்னா ரொம்ப கஷ்டப்பட்டு தான் நாங்க செஞ்சுட்டு இருக்கிறோம். ஆனா இந்த சின்ன குழந்தைகள் ஈஸியா நம்மள அட்ராக்ட் பண்ண முடியுது நம்மளால. வந்து உட்கார வச்சு அந்த நேரம் கட்டுப்பட்டு அவங்க காது கொடுத்து கேட்டுக்கிட்டு இருக்காங்கல்ல, அதுவே பெரிய விஷயம். அந்த குழந்தைங்க ஆமா அப்படியே அது பழக்கத்துல வந்ததுன்னா தானா ஆட்டோமேட்டிக்கா அது உங்களுக்கு மாறி இருக்காங்க மாதாஜி. இப்ப நிறைய பசங்க மாறி இருக்காங்க. ஆமா கண்டிப்பா. நல்லா கேக்குறாங்க. இப்ப அந்த குழந்தைகள் வளர்ந்ததுனால கொஞ்சம் நல்லா அவங்க பேரண்ட்ஸும் சொல்றாங்க, நீங்க சொல்லிக் கொடுக்கறத வீட்டுல வந்து எங்களுக்கும் சொல்றாங்க அப்படின்ட்டு. நான் சொன்னேன், நீங்க அந்த குழந்தைகளோட நீங்களும் சேர்ந்து கேளுங்க, நீங்களும் சேர்ந்து ஜெபம் பண்ணுங்க. நிறைய இஸ்கான் வந்து இதை வந்து ஆரம்பிச்சிருக்காங்க. ஆஃப்லைன் கிளாஸ் ஆரம்பிச்சிருக்காங்க. அங்கங்க நடக்குது. இப்ப கும்போணம் இஸ்கான் வந்து இங்க காரைக்காலை சுத்தி இருக்க எல்லா ஏரியாலயும் கொஞ்சம் கொஞ்சமா வந்து ஆஃப்லைன் கிளாஸ் நடத்திட்டு இருக்காங்க. நாங்க அதுல நேரடியா சில போறோம். கிளாஸ்ல வந்து குழந்தைங்க அதிகமா இருக்காங்க சில ஊர்ல. அதெல்லாம் வந்து அதுவும் ரொம்ப நடத்துறோம் ரொம்ப மாதாஜி. கோவில்ல சண்டேல ஒரு நாள் அதுவும் நடத்துறோம். அது இல்லாம இது நாங்க நேரடியா போய் ஸ்கூலுக்கே போய் செய்யறது. அதான் அத மாதிரி செய்யறதுனாலதான் ரொம்ப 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 அது வந்து நல்ல விஷயம்.
மனசுக்கு சந்தோஷமா இருக்கு. அந்த குழந்தைகளும் புரிஞ்சுக்கிறது, அதுகளும் மாறுறதுன்ற போது கொஞ்சம் சந்தோஷமா இருக்கு. ஒரு கெட்ட வழியில போகாம கொஞ்சம் மனசு திருந்தும்ல. கண்டிப்பா. அந்த ஒரு காரணத்துக்கு தான். இது எல்லாமே இஸ்கானோட ஆமா மாதாஜி. நம்ம அவங்களோட பிரபுபாதா, நம்ம ஆச்சாரியர்கள் அவங்கெல்லாம் இல்லைன்னா நம்ம இல்லவே இல்லை. முக்கியமா பிரபுபாதா இல்லைன்னா நம்ம இல்ல. அவங்களோட வழியில நம்ம கொஞ்சம் கொஞ்சம் போறோம், அவ்வளவுதான். ஆமா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. திலகவதி மாதாஜி ஏதாவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? இல்ல மாதாஜி, ஆல்மோஸ்ட் எல்லாமே நான் கேட்ட வரைக்கும் எல்லா 5 பாயிண்ட்டுமே நீங்க எல்லாருமே கவர் பண்ணிட்டீங்க சூப்பரா. எனக்கு ஒண்ணும் எக்ஸ்ட்ராவா எதுவும் வரல. நாங்க ஏதாவது விட்டு போயிட்டுன்னா எங்களுக்கும் தெரியாம ஏதாவது கருத்துக்கள் விட்டுருப்போம் இல்லையா, அதுதான். இல்ல நீங்க சொல்றதுல தான் நான் வந்தேன். எல்லாமே கேட்டேன் மாதாஜி. எல்லாமே அதுல இருக்கு. எனக்கு தனியா ஒண்ணும் அதுல யோசிக்க முடியல. எல்லாருமே நல்லா சொன்னீங்க. ஜெயலட்சுமி மாதாஜி எல்லாம் இவ்வளவு அழகா சொல்லுவாங்க. ரேவதி மாதாஜியாவது எப்பயாவது பேசி நான் கேட்டிருக்கிறேன். சூப்பரா நீங்க எடுத்து சொல்றீங்க. மணிமேகலை மாதாஜி. ஆமா, ஜெயமகாலட்சுமி மாதாஜி இப்ப கிளாஸ் எடுக்கிறாங்கல்ல குழந்தைங்களுக்கு, அதனால அவங்க கேட்டுட்டு இருக்கிறேன். நல்லா அதனால கொஞ்சம் புரிஞ்சுன்னு சொல்றதுக்கு இதுவா இருக்கு. அது எனக்கு எப்படி சொல்றதுன்னு தெரியல. நீங்க எத்தனை வாட்டி எனக்கு கேட்டிருக்கீங்க என்கிட்ட. கண்டிப்பா கண்டிப்பா மாதாஜி. எனக்கு ஆரம்பத்துல கைடன்ஸ் நீங்க தான். உங்ககிட்ட தான் நான் கேட்பேன். நல்லா சொன்னீங்க மாதாஜி. மணிமேகலை மாதாஜி பேசி நான் கேட்டிருக்கிறேன். ரேவதி மாதாஜி நல்லா சொன்னாங்க. நல்ல நல்ல பாயிண்ட்ஸ். இல்ல இதுலயே நீங்களும் மல்லிகா மாதாஜி ஒரு கோர்வையா எடுத்துட்டு வருவீங்க. எங்களுக்கு எனக்கு அந்த கோர்வையா வரணும்ன்றதுதான் ஒரு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறேன். குரு அண்ட் கௌரங்கா மர்சி அதுவும் அச்சீவ் பண்ணுவேன்ற ஒரு நம்பிக்கை இருக்கு. வந்துரும். கண்டிப்பா. எனக்கு ஞாபகமே இல்ல மாதாஜி. நான் அப்புறம் தான் அன்னைக்கு வெட்னஸ்டே ஆச்சுன்ட்டு வந்துட்டேன். மாதாஜி மீட்டிங் போயிட்டாங்க என்ன ஹோஸ்ட் ஆக்கிட்டு. இத டிஸ்கஷன் முடிச்சிட்டு லைவ் ஆஃப் பண்ண சொல்லியிருக்காங்க. யாராவது இன்னும் ஏதாவது கருத்துக்கள் இருந்தா சொல்லலாம், இல்லைன்னா நாமும் லீவ் ஆயிக்கலாம். பிபிடி ஷேர் பண்ணாங்களா மாதாஜி இன்னைக்கு? மொத 5 வரைக்கும் பிபிடி இல்ல, பிபிடில என்னென்ன படிக்க போறோம்னு எடுத்தாங்க. எடுத்தோடனே குரூப் டிஸ்கஷன் வந்துட்டு அந்த என்னன்னா பிபிடில ஃபர்ஸ்டே இதுதான் கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த 8.5ல இந்த 2 பாயிண்ட வச்சு நம்ம பண்ணணும் அப்படின்னு. இன்னொரு பாயிண்ட் கூட மணிமேகலை மாதாஜி சொன்னாங்க. என்ன மாதாஜி அது? மூணாவது என்ன மாதாஜி? பெண்களை பாதுகாக்கிறத சொல்றதா மாதாஜி? இல்ல இந்த 2 குரூப் பண்ணில 3வது குரூப்புக்கு ஒரு இது கேள்வி இருந்தீங்கல்ல. 2 குரூப் தான் மாதாஜி. 2 குரூப் தான் மாதாஜி. அவங்க ஆனா 3வது குரூப்புக்கு இன்னொரு 3வது கேள்வி ஒண்ணு இருக்குன்னு சொன்னாங்க. அதான் என்ன இருக்குதான்னு கேட்டேன் அவங்கள்ட்ட. இல்ல அதான் ஹவு இஸ்கான் இது இம்ப்ளிமெண்ட் பண்ணுது இந்த பாயிண்ட்ஸ் அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது 2வது குரூப்புக்கு. எங்க குரூப்ல how effectively we have implemented the 5 guidelines listed in 1.8.5 purport. How effectively we have implemented the 5 guidelines listed னு கொடுத்திருக்காங்க. திலகவதி மாதாஜி என்ன மாதாஜி? How effectively we have implemented the எப்படி இதை எஃபெக்டிவா நம்ம கொண்டு போகலாம் ஸ்ப்ரெட் பண்றதா மாதாஜி. பிரபுபாதாவோட பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஸ்ப்ரெட் பண்றது மூலமா தான். இப்ப சொன்னீங்கல்ல குழந்தைங்களுக்கு கிளாஸ் எடுக்கிறது, அதுதான். அந்த மாதிரி நம்ம வளர்ற குழந்தைங்களுக்கோ அப்புறம் அடல்ட் அவங்களுக்கு யார் யாருக்கு எப்படி எப்படி புரியுமோ அந்த மாதிரி இந்த விஷயங்களை அவங்கள்ட்ட கரெக்டா கொண்டு போய் சேர்த்தோம்னா நிச்சயமா எல்லாருக்கும் இதுதான் சொல்லப்பட்டிருக்குது, வேதத்துல சொல்லப்பட்டிருக்கிறதுன்னு நமக்கு இங்க பாகவதமா வந்திருக்குது. சோ இதை நம்ம ஃபாலோ பண்ணோம் அப்படின்னாலே எந்த விதமான அநீதியும் இருக்காது. ஏன்னா அநீதி பண்ணணும் அப்படின்னா அதுக்கு என்ன மாதிரி முடிவு கிடைக்குது அப்படிங்கறதையும் சொல்லிடுறாங்க பகவான். பெண்களை துன்புறுத்தினதுனால அவனுக்கு அகால மரணம் கிடைச்சது அப்படின்னு எல்லாத்துக்குமே ரிசல்ட்டும் கொடுத்துடுறாங்க. சோ நம்ம என்ன செஞ்சிருவோம், வழி தவறி போகாம நேர்மையான வழியில வர்றதுக்கான சிந்தனையை எது கொடுக்கும் அப்படின்னா நம்ம லேர்ன் பண்றதுதான். ஸோ லேர்னிங் எங்கேருந்து வரும்னா இந்த மாதிரி நம்ம பிரபுபாதாவோட பாயிண்ட்ஸ் எல்லாத்தையும் நம்ம ஸ்ப்ரெட் அவுட் பண்றது மூலமா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி முடிச்சுக்கலாம் கிளாஸ். ஓகே. திலகவதி உங்களுக்காக குரூப்ல இது போட்டிருக்கேன், அட்டெண்டன்ஸ் எடுத்து போட்டுங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் பாத்துக்கிறேன் மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. லைவ் ஆஃப் பண்ணிடுறான்.